ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु सर्वं कृष्णार्पणम। कृष्ण हरे कृष्णा डियर ஆல் டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பகவத்கீதையோட தேர்ட் மாடியூல்ல நம்ம இருக்கிறோம். தேர்ட் மாடியூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞான யோகம். ஓகேவா, ஞான யோகம் இதுல இருந்து நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த 13th சாப்டர்ல இருந்து 18th சாப்டர் வரைக்கும் பகவான் வந்து சொல்ல போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை பத்தி சொல்ல போறாங்க. முதல் 6 அத்தியாயங்கள்ல என்ன வந்தது அப்படின்னா கர்மயோகம். அடுத்த 6 அத்தியாயங்கள்ல வந்து பக்தி யோகத்தை சொன்னாங்க. இப்ப ஞான யோகம். பக்தி யோகமே ஆல்ரெடி சொல்லப்பட்டுடுச்சு. இப்ப ஏன் ஞான யோகம் மறுபடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை எந்த வழியில வேணாலும் நம்ம அணுக முடியும். அதாவது நம்மளோட பலன்களை, நம்ம செய்யக்கூடிய செயல்களோட பலன்களை துறக்கிறதுனாலே நம்ம பகவான் அடைய முடியும். பக்தி யோகம் செய்யறது மூலமா பூரண பக்தி உணர்வோட இருந்து நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள் எல்லாரும் பகவானுக்காகவே நம்ம அர்ப்பணிச்சோம் அப்படின்னாலும் பகவான் அடைய முடியும். ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிட்டோம்னாலும் அடைய முடியும். ஞானத்தை எப்படி விருத்தி பண்ணிக்க முடியும் அப்படின்னா பகவானை பற்றின பரமாத்மா அப்படிங்கிற ஒரு ஞானம் நம்மள்ட்ட இருந்தது, அந்த அறிவு நமக்கு கிடைச்சது அப்படின்னா அதை வந்து நம்ம ஒரு குரு, ஒரு சிறந்த ஆச்சாரியார் கிட்ட அணுகி அவங்க கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற டவுட்ஸ் எல்லாத்தையும் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு நம்மளால என்ன செய்ய முடியும், ஞானத்தை விருத்தி பண்ணிக்க முடியும். அதனுடைய முடிவும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம பகவான், பரமபூரண உண்மை அவங்களை அடையிறதுதான். ஓகேவா. சோ ஞான யோகமும் தேவை. முதல் 2 யோகம் நம்ம என்ன படிச்சோமோ, எது இலக்குன்னு நினைச்சு நம்ம வந்தோமோ அதே இலக்க தான் இந்த 3வது இந்த மாடியூல். இதுல இருக்கக்கூடிய 6 சாப்டர்ஸ் அதை தான் சொல்ல போகுது. அதுல இருக்கக்கூடிய முதல் சாப்டர் என்ன, இந்த ஞான யோகத்துல நம்ம பகவான் பேசுறதுல முதல் சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜட தோற்றத்தை பத்தி, பிரகிருதியை பத்தி பேச போறாங்க. ஓகேவா. இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம அதை தான் பார்க்க போறோம். 13th சாப்டர் பகவத்கீதையில கொஞ்சம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இப்ப இருக்கிறோம்ல, இருக்கிற இந்த இடம், இதோட இந்த சூழ்நிலை, இதுல நம்ம எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கிறோம், இந்த செயல்களை நம்ம எப்படி மாத்தி அமைச்சுக்கணும், இததான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஓகேவா. இயற்கையும் அனுபவிக்கணும், அதன் உணர்வும். ஓகே, இதுதான் இன்னைக்கான சாப்டர். நம்ம ஸ்கிரீன் ஷேர் இட். ஹரே கிருஷ்ணா. बालाजी प्रभु स्क्रीन क्लियर आती यस माता जी. ओके. हरे कृष्णा. क्षेत्र क्षेत्रज्ञ विभाग யோகம். இதுதான் இயற்கையும் அனுபவிப்பனும் உணர்வும். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். க்ஷேத்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இடம்னு அர்த்தம். ஓகேவா. ஏதோ ஒரு செயல் ஒண்ணு நடைபெறுது அப்படின்னா ஒரு இடத்துலதான் நடைபெறும். க்ஷேத்திரம்னு சொல்லுவோம்ல, ஒரு இடம், ஒரு பிளேஸ் அப்படின்னு. அப்ப இந்த செயல்கள் எல்லாம் எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் தான் நடக்குது. இந்த உடல் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா களமா இருக்குது, க்ஷேத்திரமா இருக்குது. க்ஷேத்திரஞன் அப்படின்னா யாரு அப்படின்னா அந்த செயலை செய்பவன். ஓகேவா. இதை பத்தி தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் தான் நம்ம இதுல பார்க்க போறோம். அப்புறம் அவன் சார்ந்த உணர்வுகள், இயற்கையும் அனுபவிப்பனும் உணர்வும், இந்த விஷயம் தான் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து இது ஓவர்வியூ பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனின் 6 கேள்வி. ஃபர்ஸ்ட் இந்த 13th சாப்டரோட முதல் வெர்ஸ் வந்து அர்ஜுனன் கேக்குறாங்க. அந்த ஒரு வெர்ஸ்லயே என்ன பண்ணிடுறாங்க, 6 கேள்விகள் கேக்குறாங்க. களம்னா என்ன, களத்தை அறிபவன் யார், ஓகேவா. அப்புறம் ஞானம்னா என்ன, அந்த ஞானத்தை பெற்றது மூலமா அவன் யாரை அறிய போகிறான், ஓகேவா. இந்த மாதிரி 6 கேள்விகள் அர்ஜுன் வைப்பாங்க. அதுக்கான பதில்களை பகவான் சொல்லுவாங்க.
அந்த பதில்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த களம்னா என்ன, அந்த களத்துல என்னென்ன மாதிரி செயல்கள் நடைபெறும், அதை வந்து அதுல நடைபெறக்கூடிய செயல்களை வந்து யார் அறிவாங்க, க்ஷேத்ரஞன் அப்படிங்கிற அறிவாங்க, அவங்க எந்த ஞானத்தோட அறிவாங்க அப்படிங்கிற பதில்கள்லாம் மொத்தம் ஒரு 6 வெர்சஸ்ல பகவான் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. 13.2ல இருந்து 7 வரைக்கும் கிருஷ்ணர் க்ஷேத்ரஞத்தையும் ஞானத்தையும் விவரிக்கிறார். அடுத்தது ஞானம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை 13.8ல இருந்து 12 வரைக்கும் என்ன அப்படின்னா, ஞானம்னா என்ன, அறிவு பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஞானம்னு இருக்குல்ல, அப்படின்னா என்னங்கிறத வந்து மொத்தம் இந்த 4 வெர்சஸ்ல பகவான் சொல்லி தருவாங்க. ஞேயம் அறியப்படும் பொருள் என்ன அப்படிங்கிறது 13ல இருந்து 19 வரைக்கும் சொல்லப்படுது. நம்ம ஒரு ஞானத்தை கொண்டு நம்ம எதை தெரிஞ்சுக்க போறோம், பகவானை தான் தெரிஞ்சுக்க போறோம். அந்த அறிவின் பொருள் தான் அவங்கதான். அது வந்து 13ல இருந்து 19 வரைக்கும் சொல்லப்பட போகுது. அப்புறம் பிரகிருதி புருஷனும் அவர்களது சங்கமும். ஓகேவா, பிரகிருத்தினா என்ன அப்படின்னா இயற்கை, ஜட இயற்கை ஆன்மீக இயற்கை. ஜட இயற்கை ஆன்மீக இயற்கை ரெண்டுத்தையுமே யார் படைச்சா அப்படின்னா பகவான் தான், பரமபுருஷ பகவான் தான். அப்புறம் அவங்கள்ட்ட நம்ம போகணும் அப்படின்னா, அவங்களோட நம்ம சங்கமிக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன மாதிரி நம்மளோட செயல்களை மாற்றி அமைச்சுக்கணுங்கிறது 20ல இருந்து 28 6 வரைக்கும் சொல்லப்படுது. ஞான சக்ஷிஷு, அதாவது அறிவின் பார்வை. நமக்கு அந்த ஞானம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே நமக்கு தெரியாத இருக்கிற வரைக்கும் தான் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும், அதை தெரிஞ்சுப்போம், கத்துப்போம். ஒன்ஸ் அதை கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வழியில நம்ம என்ன செய்வோம், நம்மளோட வாழ்க்கை பணித்தை அமைச்சுப்போம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்கள்லயும் அந்த ஞானத்தையும் என்ன பண்ணிடுவோம், இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிப்போம். அப்ப அந்த ஒரு ஞானத்தோட பார்வையினால நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்குங்கிறத, எப்படி இருக்கணும் அப்படிங்கறத பகவான் 27ல இருந்து 35 வரைக்கும் விளக்க போறாங்க. ஹரே கிருஷ்ணா. 12வது அத்தியாயத்தில் பக்தி முடிவாக இருந்தால், பக்தி தான் அப்படிங்கிறது முடிவா தெரிஞ்சிருச்சு, பகவானை நெருங்கணும் அப்படின்னா பக்தி செலுத்தினா போதும், பக்தி யோக நம்ம பயின்றால் போதும் அப்படின்னு 12வது அத்தியாயத்துல பகவான் சொல்லியிருக்கும் போது, கடைசி 6 அத்தியாயங்களில் ஞானம் ஏன் வழங்கப்படுகிறது, இந்த கொஸ்டின் வந்து ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வரும். இதுக்கான பதில வந்து பகவான் இதுலயே கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஜட தோற்றம், இந்த ஜட பூமியில என்னவா இருக்கும், நம்ம எல்லாரும் இந்த ஜட உடலை தாங்கிட்டு இருக்கிறோம். ஜட உடலை தாங்கிட்டு இருக்கிறது நான் அப்படின்னு இந்த உடலை நான் குறிக்க கூடாது. சரியா, நான் என்னன்னு குறிக்கணும், எனக்குள்ள இருக்கிற ஆத்மா, அந்த ஞானம் நமக்கு கிடைக்கணும். அப்பதான் அந்த ஆத்மா வந்து பரமாத்மாவோட தனக்கு ஒரு நித்தியமான ஒரு தொடர்பை ஒண்ணு உண்டு பண்ணிக்கும். நித்தியம் அப்படின்னா என்னத்துன்னு, எட்டர்னல். ஏன்னா ஆத்மா வந்து எட்டர்னல். சோ அவன் வந்து அவனோட கொள்ளக்கூடிய தொடர்பு எட்டர்னலா தான் இருக்கணும். அவன் என்ன பண்ணிருக்கிறான், தற்காலிகமா இந்த ஜட உலகத்துக்கு விழுந்திருக்கிறான். அவனுடைய இச்சையினால, அவனோட ஆசையினால இதெல்லாம் அடைஞ்சு பார்க்கணும், இதெல்லாத்தையும் அனுபவிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்ததுனால பகவான் அவனுக்கு அந்த ஃப்ரீவில் கொடுத்திருக்கிறாங்க. சோ அவன் வந்து பௌதிக இயற்கைக்கும் கீழே இறங்கி வந்திருக்கிறான். இங்க வந்தவன் என்ன செய்யறான் அப்படின்னா, தான் ஒரு ஆன்மீக பொறி, தான் பகவான்கிட்ட பிரிஞ்சு வச்சுட்டு இருக்க ஒரு அம்சம் அப்படிங்கறத கம்ப்ளீட்டா மறந்துட்டு இங்க இருக்கிற பௌதிக சுகத்துல வந்து தன்னைத்தானே மூழ்கடிச்சுக்கிறதுனால அந்த ஞானம்ங்கிறது கம்ப்ளீட்டா மறக்கப்பட்டுடுச்சு. ஓகேவா, சோ நம்ம பக்தி தான் செலுத்தினோம்னாலும் கூட, பகவானை அடையணும்னு பக்தி யோகத்துல முன்னேறினோம்னா கூட நமக்கு என்ன வேணும், சற்று ஞானமும் வேணும். அதனாலதான் இந்த கடைசி 6 அத்தியாயங்கள் விரிவிக்கப்படுகிறது. உண்மையில் முழு பகவத்கீதையும் 1 முதல் 4 அத்தியாயங்கள் பக்தியை மூலம் எப்படி அடைவது என்று விவாதிக்கிறது. பகவத்கீதை ஃபுல்லாவே என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, பக்தி தான் செலுத்தணும்னு சொல்லியிருக்குது. அந்த பக்தியை எப்படி அடையணும்னு ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ்ல செயலின் மூலம் எப்படி அடைவது என்று விவாதிக்கிறது. ஓகேவா, ஒரு செயலை செய்யறது, அந்த செயல் மேல பற்று இல்லாம செய்யறது, செயல்களோட விளைவுகள் மேல பற்று இல்லாம செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயல் மூலமாவே, கர்மங்கள் மூலமே நம்மளால எப்படி பக்தி செலுத்த முடியுங்கிறத முதல் 6 சாப்டர்ஸ் விளக்குனுச்சு. அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பதை கடைசி 6 அத்தியாயங்கள் விவரிக்கிறது. இந்த லாஸ்ட் 6 சாப்டர்ஸ் இருக்குல்ல, அது என்ன, ஒரு ஞானத்தை கத்துக்கிறது மூலமா, நீங்க செயல்கள் மூலமா செய்யறதோட இல்லாம ஞானம், ஒரு அறிவின் பார்வையினால நம்ம வந்து பக்தி எப்படி செலுத்துறதுங்கிறது தான் இந்த கடைசி 6 சாப்டர்ஸ் சொல்லுது. நடுவுல இருக்கிற 6 சாப்டர்ஸ் ஓகேவா, பக்தி யோகம்னு சொல்லியிருக்கோம், 7th இருந்து 12th சாப்டர் வரைக்கும் இருக்கிறது. அது வந்து பக்தி தொண்டு எப்படி பண்ணணும், பகவானுக்கு நம்ம எப்படி பிடித்தவனங்களா மாத்திக்கணும்னா நம்ம என்னென்ன குணநன்களை வளர்த்துக்கணும், சரியா, அதெல்லாம் வந்து விவாதிக்கப்பட்ட எதுல அப்படின்னா நடுவுல இருக்க 6 சாப்டர்ஸ்ல. புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு அந்த 3 மாடியூல் வித்தியாசம் உங்களுக்கு புரியணும். மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் எவ்வாறு தனிப்பட்ட முறையில் தனது பக்தர்களை பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். எனவே கடந்த 6 அத்தியாயங்கள் ஜட உலகில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. ஓகேவா, தத்துவ அறிவை எது வழங்குனுச்சு அப்படின்னா கடந்த 6 அத்தியாயங்கள். மாயாவிலிருந்து நாம் விலகி இருப்பதற்கும் கிருஷ்ணருடனான நமது பற்றுதலுக்கும் ஞானம் உதவுகிறது. இப்ப ஞானம் எங்க தேவைன்னு பாத்துக்கோங்க, நம்ம இந்த ஜட இயற்கை சம்பந்தப்பட்டவங்களா நம்ம ஆயிடுறோம். நம்ம எல்லாரும் இந்த பௌதிக ஆசைகளுக்கு
அந்த அடிமைப்பட்டு போய் இந்த களங்கம் ஆயிடுறோம். ஓகேவா? இந்த களங்கங்கள்ல இருந்து இந்த மாசுல இருந்து நம்ம வந்து தொடச்சுக்கிட்டு நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நமக்கு ஞானம்ங்கிறது தேவைப்படுது. அது என்ன ஞானம் அப்படின்னா கிருஷ்ணனுக்கும் நமக்குமான, பகவானுக்கும் நமக்குமான அந்த தொடர்பை ஞாபகம் வச்சுக்கிறோம்ல, அதுதான் அந்த அந்த பற்றுதல் இருக்கு பாத்தீங்களா, அந்த லிங்க் இருக்கு பாத்தீங்களா, பரமாத்மா ஆத்மா அப்படிங்கிறதுக்கான அந்த லிங்க் இருக்கு. அந்த லிங்கை நம்ம கேப்சர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? ஞானம் தேவை. எனவே பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக நாம் அறிவை பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். ஸோ இந்த 6 சாப்டர்ஸ் ஏன் எக்ஸ்ட்ராவா சொல்ல இருக்காங்க அப்படின்னு நீங்க கொஸ்டின் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இந்த எக்ஸ்பிளனேஷன் இங்க. நம்ம வந்து பக்தி தொண்டு மூலமாவும் பகவான் அடையலாம். அதே மாதிரி நமக்கும் பகவானுக்குமான தொடர்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் அங்க மட்டும் இல்ல. ஓகேவா? நம்மள்ட்ட இருந்து அவ்வளவு தொலைதூரத்துல மட்டும் இல்ல, அவங்க எங்கேயும் இருக்கிறாங்க. பரமாத்மா ஸ்வரூபத்துல நமக்குள்ளேயும் இருக்கிறாங்க. நம்ம உள்நோக்கி நம்மள பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கான லிங்க் நமக்கு இங்கே கிடைச்சிரும். அப்ப அது ஒரு ஞானம் இருந்தா தானே, யாராவது ஒருத்தவங்க சொல்லி தந்தா தானே நமக்கு அந்த விஷயம் விளங்கும். சோ அப்ப அது என்ன ஆகுது? பக்தின்னு ஒரு பகுதியா மாறிடுது. உள்ளுக்குள்ளேயே இருக்கிறாங்க, நம்ம கூட இருக்கிறாங்க பகவான் அப்படிங்கிற அந்த ஞானம், அந்த அறிவு நமக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் இன்டிமேட்டா நம்ம என்ன செய்வோம்? பக்தி செலுத்த ஆரம்பிப்போம். காட் இஸ் எவ்ரிவேர் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இது. அதுக்கான விளக்கம் தான் இது. இந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு கதை சொல்றேன், உங்களுக்கு இன்னுமே நல்லா அது புரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்தியின் ஒரு பகுதியாக எப்படி இந்த ஞானம்ங்கிறது மாறுதுன்னு. ஒருத்தவர் வந்து ஒரு ஒரு ஹில் மேல ஒரு இடத்துல ரொம்ப சில்லான பிளேஸ் அது. அந்த ரீஜன்ல வந்து குடியிருக்கிறாங்க 2 பேர், நெய்பர்ஸ் 2 பேர் இருக்கிறாங்க. அதுல ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து என்ன அப்படின்னா ரொம்ப சிகரெட் ஸ்மோக் பண்ணுவாங்க. அவங்க செயின் ஸ்மோக்கர் அவங்க. ஓகேவா? அதுவும் நைட்ல அவங்களுக்கு வந்து சில் வெதர்ல அவங்களால என்ன பண்ண முடியாது, அந்த ஸ்மோக் இல்லாம இருக்க முடியாது. சோ அவங்க என்ன செய்வாங்க, ரொம்ப பனி கொட்டும், சில்லுன்னு இருக்கும் வெதர். அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, வீட்டுக்குள்ள வந்து பத்த வைக்கிறதுக்கு வந்து ஃபயர் இருக்காது. அவங்களோட சிகரெட்டை வந்து ஏத்துறதுக்கு வந்து ஃபயர் இருக்காது. சோ அவங்க என்ன செய்யறாங்க, இல்ல அப்படின்னு அவங்க நினைச்சுட்டு கையில ஹரிகேன் லேம்ப் எடுத்துக்கிட்டு, ஓகேவா? அது அந்த காலம், அதனால வந்து ஹில்லி ரீஜன்ல வந்து எலக்ட்ரிசிட்டி இல்லங்கும் போது அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, லேம்ப் வச்சிருப்பாங்க கையில. அந்த ஹரிகேன் லேம்ப் இருக்கும், அதை வச்சுட்டு வீடு ஃபுல்லா தேடுவாங்க, ஃபயர் எங்க, நம்ம சிகாரை நம்ம இப்ப ஏத்தி ஆகணுமேனு. பார்த்தா இருக்காது. சோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, ஓகே நம்மளோட ஃப்ரெண்டு பக்கத்துல இருக்காங்கல்ல, அவங்களை கேட்போம், அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, எப்பனாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த டோர் எல்லாம் ஓபன் பண்ணிக்கிட்டு, நடுராத்திரி இவங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு, அவங்க தூங்குவாங்கன்னு தெரியும், இவ்வளவு கொற்ற பண்ணில அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இருந்தாலும் என்ன செய்யறாங்க, தன்னுடைய தேவை முக்கியம் அப்படிங்கிறதுனால இவங்க கதவை திறந்துட்டு அந்த குளூர்ல போய் அவங்க வீட்டு டோர் பெல்ல திருப்பி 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 ஆன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. டோர் பெல்ல திருப்பி திருப்பி அடிக்கவும் அந்த நெய்பர் கதவை திறந்துட்டு வெளில வராரு. வந்துட்டு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாரு. இல்ல எனக்கு வந்து இந்த நைட்டு இந்த மாதிரி குளிரான டயத்துல வந்து எனக்கு வந்து சிகரெட் வேணும்னு உனக்கே தெரியும்ல, நான் சிகரெட் என்கிட்ட இல்ல, நீ உன்கிட்ட கேட்கலாம்னுட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. நீ எப்படி வந்த, இவ்வளவு குளிரா இருக்குது, உனக்கு தூக்கம் போகலையா, இவ்வளவு இடத்துல நீ உன்னோட வீட்டு கதவை திறந்துட்டு இவ்வளவு ஒரு சில் ரீஜன்ல எந்த விதமான பயமும் இல்லாம சுத்தி வர அந்த அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும்னா எது வேணாலும் வந்து அவங்களை தாக்கலாம். ஓகேவா? அப்படி ஒரு அட்மாஸ்பியர்ல நீ வந்து இந்த மாதிரி வந்திருக்கிற, என்ன வேற டிஸ்டர்ப் பண்ணிருக்கிற, இவ்வளவு குளூர்ல ஏன் தூக்கத்தை எழுப்பியிருக்கே, உனக்கு என்ன தேவை அப்படின்னோன்னு, எனக்கு ஃபயர் தான் வேணும் அப்படின்னோன்னு, நீ உன் வீட்ல இருந்து இங்க வரைக்கும் நீ எப்படி வந்த, இருட்டா இருக்கே அப்படின்னு கேட்டாரு. இதோ கையில தான் ஹரிகேன் லைட் இருக்குல்ல, அதை ஏத்திட்டு வந்தேன், அதை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னோன்னு, உன் கையில இருக்கிறதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் அவர் விட்டு பாக்குறாரு, என்ன இருக்கு அதுல, ஹரிகேன் லேம்ப் எதால எரியும், ஃபயர் இருந்தா தான் அது எரிஞ்சிட்டு இருக்கும். ஓகேவா? சோ தான் கையில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேம் ஃபயர் இருக்குது. அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், அதுலயே அவங்களுக்கு தேவையான அந்த என்ன, அவங்க என்ன பர்பஸ்க்காக அவங்க அவ்வளவு தூரம் வந்தாங்களோ அதை அவங்க அங்கேயே வந்து என்ன பண்ணிருக்கலாம், சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கலாம். பட் அந்த அந்த ஒரு ஞானம் இல்லாதனால, அந்த ஒரு நாலேஜ் இல்லாதனால அவர் என்ன செஞ்சாரு, அவர் தன்னையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு வெளியில வந்து அவ்வளவு குளிர்ல தன்னோட ஃப்ரெண்டையும் அவர் என்ன பண்றாரு, டிஸ்டர்ப் பண்ணி அவரை கேட்கிறாரு. நமக்கு இதுல இருந்து ஒரு சின்ன விஷயம் என்ன தெரியுதுன்னா, நம்மகிட்டே இருக்கும், நம்மகிட்டே இருந்தாலும் கூட அது நம்மள்ட்ட இருக்குங்கிற விஷயம் தெரியாம நம்ம இன்னொருத்தவங்கள்ட்ட போய் என்ன செய்வோம், அது இருக்கான்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதே விஷயம் தான் இங்கேயும். என்ன அப்படின்னா, பகவான் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய பகவானை நம்ம தான் என்ன பண்ணணும், தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஒரு வழிமுறை யாராவது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வளர்த்துக்கணும். என்ன தேவை, நமக்குள்ள பகவான் இருக்கிறாங்க, கடவுள் எங்க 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 நம்ம வெளியில எங்கேயும் தேட வேண்டாம், நம்மளோட இருதயத்துக்குள்ளதான் இருக்கிறாங்கிற ஒரு விஷயம் இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவர் அப்படி எப்படி பாக்குறது அப்படின்னு அடுத்த கொஸ்டின் வரும். ஓகேவா? உள்ளுக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க,
மாதாஜி எனக்கு வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியல மாதாஜி, நான் எப்படி அதை கண்டுபிடிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. என்ன அப்படின்னா நம்மள என்ன பண்ணிக்கணும், நம்ம இந்த ஜடக்கலங்கள்லையும் நம்ம சுத்தப்படுத்திக்கணும். எதுவுமே இந்த மாதிரி ஆசைகள், பௌதிக ஆசைகள் எதுவுமே நம்மள வந்து தாக்காம நம்ம பாத்துக்கணும். ஓகேவா? முக்கியமா என்ன இருக்கக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா எனிமிட்டி இருக்கக்கூடாது, ஜெலஸ்னஸ் இருக்கக்கூடாது, அடுத்தவங்களை பத்தி நம்ம புறம் பேசுறது, அடுத்தவங்களை பத்தி நம்ம தப்பா ஏதாவது சொல்றது, ஓகேவா? அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். பக்தனா இருக்கிறவங்க எல்லாம் அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி இருந்தது அப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்ததுன்னா கூட நம்ம என்ன செஞ்சிடணும், அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்க கத்துக்கணும். சோ இந்த எனிமிட்டி வளர்க்கறத நிறுத்திக்கணும், அப்புறம் ஜெலஸா ஃபீல் பண்றதை நிறுத்திக்கணும். அப்புறம் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஜட ஆசைகள் மேல எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இல்லாம இருக்க கத்துக்கணும். இது ஒண்ணு அடைஞ்சே தீரணும், இதை இன்னைக்குள்ள நம்ம முடிச்சாகணும், இதை வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு நம்ம இந்த ஒரு ப்ராஜெக்ட் ஒண்ணு அதை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும், இந்த மாதிரி இருக்க இந்த லக்ஸூரியஸ் காரை நம்ம இன்னும் 2 இயர்ஸ்க்குள்ள வாங்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு கோல் வச்சுட்டு பண்றோம்ல, அது எதுவுமே இன்னைக்குதான் நம்ம கையில இருக்க போகுது, நாளைக்கு என்ன இருக்காது. இந்த உடலை விட்டு விட்டு அந்த ஆத்மாவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த ஒரு ஞானம் தான் எப்ப கிடைக்கும், பகவானோட நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்க கிடைக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மாவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கான விஷயங்கள் இதெல்லாம் இல்லைன்னு அப்பதான் தெரியும். ஓகேவா? அப்புறம் செல்ஃபிஷான விஷயங்கள், எனக்கு மட்டும் தான் கிடைக்கணும், அவனுக்கு இருக்கக்கூடாது, அந்த ஆசை எல்லாம் இருக்குல்ல, அந்த ஆசை ஒரு நாள் பேராசையமாகும், பேராசை ஒரு நாள் என்ன ஆகும், கோபமா மாறும், அது கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். சோ இது எல்லாமே எங்க கொண்டு போய் விடும் அப்படின்னா நம்மள கொண்டு போய் கம்ப்ளீட் டிஸ்ட்ரக்ஷன்ல தான் விடும். அதுக்கு பதிலா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா, பகவான் இருக்கிறாங்க, நம்ம கூட உரையிறாங்க, அவங்கள நம்ம பார்க்கணும், அவங்கள்ட்ட நம்ம இருக்கணும், அவங்களோட நம்ம ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கணும் அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யணும், நம்மளே வந்து நம்மள்ட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் விலக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னொருத்தவங்க சொல்லணும்னு கூட இல்ல, எப்படி அந்த அந்த ஃபயர் தேவைப்பட்டவங்களுக்கு அவங்களோட நெய்பர் ஹெல்ப் பண்ணாங்கல்ல, உன் கையிலே இருக்குன்னு, அப்படி இல்லை, என்ன நம்மள்ட்டே இருக்குது, பகவான்கிறவங்க நம்மள்ட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு பரமாத்மா நம்ம கிட்ட இருக்கும்போது அவங்க நம்மள என்ன செய்வாங்க, எப்பவுமே கைட் பண்ணுவாங்க, நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம அந்த பாதையில அவங்க நம்மளை செலுத்துவாங்கங்கிற அந்த நம்பிக்கை இருக்கணும். அதனாலதான் பக்தி சேவையில முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலைகள்ல முதல் நிலை என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா, நம்பிக்கை. பகவான் மேல நம்பிக்கைன்னு ஒண்ணு வச்சா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், அந்த பக்தி பாதையில தொடர்ந்து போக முடியும். இந்த கதை இந்த இடத்துல உங்களுக்கு ரிலேட் ஆயிருக்கும் நான் நம்புறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் 2 ஸ்லோகம் வச்சு கொடுத்துருங்க. Yes, Mataji. Om Shri Paramatmane Namaha. Ada Trayodashodhyayah. Kshetra Kshetrajna Vivaha Yogaha. Arjuna Uvacha. Prakritim Purusham Chaiva. Kshetram Kshetrajnam Evacha. Edat Veditum Ichchami. Jnanam Niyam Cha Keshava. Shri Bhagavan Uvacha. Idam Shariram Kaunteya. Kshetram Ityapitiyade. Edat yo veti tam prahu. Kshetrajna idi tatvidaha. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான். ஃபர்ஸ்ட் வெர்ஸ் வந்து அர்ஜுனன் கேக்குறாங்க, எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை அதான் பிரகிருதி, பிரகிருதிங்கிறது தான் இயற்கை, அனுபவிப்பவன் புருஷ, களம் க்ஷேத்திர, களத்தை அறிபவன் க்ஷேத்திரஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். மொத்தம் 6 கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க. பிரகிருத்தின்னா என்ன, புருஷன்னா என்ன, க்ஷேத்திரன்னா என்ன, க்ஷேத்திரங்கன் அப்படின்னா யாரு, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, மொத்தம் 6 கொஸ்டின் கேக்குறாங்க. அதுக்கு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் என்று அழைக்கப்படுகின்றது. ஓகேவா? இந்த உடல் இருக்கு பாத்தீங்களா, நம்ம கொண்டிருக்கக்கூடிய அந்த பௌதிக உடல் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா களம், இதுதான் இடம், க்ஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. எல்லா செயல்களும் நடைபெறக்கூடிய இடமாக இந்த உடல் தான் இந்த இடத்துல கருதப்படுது. உடலை அறிபவன் களத்தை அறிபவன் என்று அறியப்படுகிறான், என்று அழைக்கப்படுகிறான். இந்த உடல் பத்தின எல்லா விஷயங்களும் யார் தெரிஞ்சிருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடலை கொண்ட ஆத்மாவுக்கு தான் தெரியும். ஓகேவா? அவன் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா க்ஷேத்திரஞன், களத்தை அறிபவன். சான்ஸ்கிரிட்ல க்ஷேத்திரஞன், களத்தை அறிபவங்கிறது தமிழ்ல. சோ இந்த உடலை அறிபவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியவனாகிய ஆத்மா. ஓகேவா? 2 கொஸ்டின் ஆன்சர் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இந்த பிரகிருதி, க்ஷேத்திர, க்ஷேத்திரஞ இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாம் சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ். பிரகிருதிங்கிறது வந்து இந்த இயற்கை. இதை நம்ம பகவத்கீதை ஸ்டார்டிங்லேயே Day 1லயே நம்ம சொல்லியிருப்போம். இதுல மொத்தம் 5 விஷயங்கள் பேசப்பட போகுது. ஓகேவா? என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸ்வர,
ஈஸ்வரனா பகவான், பகவானை பத்தி பேச போறோம் இதுல. அப்புறம் ஜீவாத்மா, ஜீவன்னா நம்ம எல்லாரும், ஓகேவா, உயிர்வாழிகள் எல்லாரும், அதை பத்தி பேச போறோம். அடுத்தது பிரகிருதி. பிரகிருதிங்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானால உண்டாக்கப்பட்டது. ஆன்மீக இயற்கை, ஜட இயற்கைன்னு ரெண்டு இருக்குது. இதுல இந்த பௌதிக உலகத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜட இயற்கை தான். இது எல்லாமே எப்படி இருக்கும்னா பகவான் தான் படைச்சாங்கனாலும் கூட இந்த பௌதிக இயற்கைக்கு அப்பாற்பட்டு தான் பகவான் இருக்கிறாங்க. ஓகேவா, அவங்களோட விஷயங்கள் பூரா எங்க மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக இயற்கையில மறைக்கப்பட்டிருக்குது, மகத்தத்துவத்தினால மறைக்கப்பட்டிருக்குது. அந்த அவங்க வந்து பிரகாசமான ஒளி வெள்ளத்தால பிரகாசிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ஆன்மீக வழியில பகவான் இருக்கிறாங்க. அதுல இருந்து அவங்க வந்து விஷ்ணு லோகம் அந்த மாதிரி வரும்போது பிரம்ம ஜோதியோட அந்த பிரகாசம் ஒளி வெள்ளம் என்ன ஆயிடுது அப்படின்னா நமக்கு மறைஞ்சிருது. எது வந்து மறைக்குது அப்படின்னா கிளவுட்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய மகத்தத்துவம் மறைக்குது. மகத்தத்துவம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா என்னன்னா மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ் எல்லாமே இருந்ததுதான். ஓகேவா, எல்லா மெட்டீரியல் எலிமெண்ட்ஸும் ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு கிளவுட் மாதிரி ஃபார்ம் பண்ணிருக்குது. அது எதை மறைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட அந்த பிரகாசமான ஒளி வெள்ளத்தை மறைக்குது. அப்ப பகவானே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆயிடுறாங்க, நம்ம கண்கள்ல இருந்து மறைஞ்சிடறாங்க. அதான் யோக மாயினால் அவங்க மறைக்கப்பட்டு இருக்கிறான்னு சொல்லி இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா அதுதான். ஓகேவா, சோ பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் வந்து ஈஸ்வரன், அடுத்தது ஜீவ, அடுத்தது பிரகிருதி, அடுத்தது வந்து கர்மா. ஓகேவா, இது யாரு அப்படின்னா நம்ம எல்லாம் செய்யக்கூடிய கர்மா. அப்புறம் காலம். இந்த 5 விஷயங்கள் தான் பகவத்கீதையில கம்ப்ளீட்டா நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். பேசப்படக்கூடிய பொருள்கள் என்னென்ன, விஷயங்கள் என்னென்னு நம்ம டே 1ல நம்ம பார்த்துட்டு போறோம். இதெல்லாம் இது இந்த 3 விஷயங்கள் தான் இப்ப நம்ம பாக்குறோம். ஒண்ணு பிரகிருதி, இன்னொன்னு ஜீவா, இன்னொன்னு பரமாத்மா. இததான் திருப்பி திருப்பி இந்த சாப்டர் ஃபுல்லா பகவான் வந்து நமக்கு அந்த ஞானத்தை தான் போதிக்க போறாங்க. இந்த ஞானம்ங்கிறது வந்து கொஞ்சம் புரியறது கஷ்டமான ஞானம். ஆனா வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை நம்ம வந்து நம்மளோட மனசுல கம்ப்ளீட்டா ஏத்திக்கிறது மூலமா, அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும், நம்ம எப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், நம்ம போக வேண்டிய இடம்ங்கிறது எது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு பாதை நமக்கு இது புலப்படும். இந்த சாப்டர் முடிக்கும் போது நமக்கு அது புலப்படும். அதுக்காக தான் அர்ஜுனன் கேக்குறாங்க இந்த கொஸ்டின்ஸ. இயற்கைனா என்ன, அனுபவிப்பன் யார், ஓகேவா, புருஷன். அடுத்தது களம் என்ன, களத்தை அறிபவன் என்ன, அறிவுன்னா என்ன, அறியப்படும் பொருள் என்னன்னு கேட்டதுக்கு பகவான் வந்து 2 பதில்கள் கொடுத்திருக்கிறாங்க. களம் என்பது கஷேத்திரம், உடல்ங்கிறது தான் வந்து களம் என்று அழைக்கப்படுகிறது. உடலை அறிபவன் களத்தை அறிபவன். ஓகேவா, அதாவது இந்த கட்டுண்ட ஆத்மா இருக்காங்கல்ல, இங்க இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் லிவிங் என்டிட்டிஸ் தான் கட்டுண்ட ஆத்மாக்கள்ங்கிறது. இங்க எல்லாருமே என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜட இயற்கையை வந்து நம்ம தான் ஆட்சி பண்ணணும். நம்மள வந்து நமக்கு வந்து இவ்வளவு பவர்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற சக்தின்னு அரைகுறையா நம்மளுடைய ஞானத்தை வச்சு நம்ம என்ன செய்யறோம், இந்த இயற்கையை வந்து ஆட்சி பண்ணணும், இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டா நம்ம கான்கயர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்துல தன்னோட தகுதி என்னவோ அதுக்கு ஏத்த மாதிரியான செயல்களை அவன் செய்யறான். ஓகேவா, இப்போ ஒரு கிங் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிங் என்ன பண்ண முடியும், ஒரு இடத்துக்கு ராஜாவா இருக்காங்க அப்படின்னா ஒரு டைனாஸ்டி ஒண்ணு, ஓகேவா, ஒரு பெரிய ராஜ்யத்தை அவங்க உண்டாக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சின்னோடு குறுநில மன்னனா இருப்பான், அவன் தன்னுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி அவன தன்னை வந்து இன்னும் விரிவடைச்சுக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற எல்லா கண்ட்ரிஸையும் என்ன கான்கேர் பண்ணி அதை என்ன பண்ணிடுவாங்க, ஒரு பெரிய பிரம்மாண்ட சாம்ராஜ்யமா அதை மாத்திப்பாங்க. ஓகேவா, எதனால, அவனுக்குன்னு உள்ள தகுதியினால. ஓகேவா, அந்த மாதிரி ஒரு உயிர்வாழிக்குள்ளேயும் ஒரு தகுதின்னு இருக்குது. அந்த தகுதிக்கு ஏத்த மாதிரியான செயல்களை அவங்க செய்யறாங்க. அதனால அதற்கேற்ற ஒரு உடலை பெறுறாங்க. ஓகேவா, சோ ஒரு உயிர்வாழிக்கு ஒரு உடல் எப்படி கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல அந்த உடல் கிடைக்குது. அந்த களம், இந்த செயல்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த களம் எப்படி கிடைக்குதுன்னா அவனுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி. ஆனா அந்த உடல்ங்கிறதுக்கும் அந்த அந்த ஜீவ ஆத்மா இருக்காங்கல்ல அவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேவா, அந்த ஆத்மா வந்து இந்த டைம் தான் இந்த உடல் எடுத்திருக்குது, வேற ஒரு ஜென்மால என்ன பண்ண போகுது, அது வேற ஒரு உடல் எடுக்க போகுது. ஆனா அந்த ஆத்மா அப்பயும் அதே உணர்வோட தான் இருக்க போகுது. எந்த உணர்வு, இந்த ஜட இயற்கையை ஆளணும் அப்படிங்கிற உணர்வோடு தான். ஆனா இப்ப எடுத்திருக்க இந்த உடல் என்ன தெரியுமா ஆகும், அதே மாதிரியா இருக்கும். அந்த ஆத்மாவுக்கு அது ஒரே உணர்வு இருக்கிற மாதிரி அந்த உடலும் ஒரே மாதிரியாவா இருக்கும், இருக்காது. அம்மா வயிற்றுல பிறக்கும் போது நம்ம குட்டியோண்டு பிறப்போம். ஓகேவா, அது பிறக்குது, அப்புறம் வளருது, அப்புறம் கொஞ்ச நாள் இருக்குது, அப்புறம் அது ரீப்ரொடியூஸ் பண்ணுது, அப்புறம் தளருது, அப்புறம் அழியுது. இந்த 6 ஸ்டேஜஸ் தாண்டுது. ஓகேவா, நம்ம பார்த்திருக்கோம் செகண்ட் சாப்டர்ல, தேகினோ அஸ்மின் இதா தேகே கௌமாரம் எவ்வனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி தத்ரண முக்கியத்தி. ஓகேவா, அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த உடலை கொண்ட இந்த உயிர்வாழியானது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜா கிராஸ் பண்ணிக்கிட்டே போகும். ஜென்ம, மிருத்யு, ஜரா, வியாதி, இந்த 4 விஷயங்கள் அதுக்கு இருக்கும். எதுக்கு இந்த மாற்றங்கள் இருக்காது அப்படின்னா அந்த உடலுக்குள்ள உரையக்கூடிய அந்த ஆத்மாவுக்கு அந்த மாற்றங்கள் இருக்காது. ஓகேவா, இதுதான் களத்தை அறிபவன். கஷேத்ரஞன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாவை அறியக்கூடியவன். ஆத்மாவை எப்படி அறியணும், உணர்வுடையவன், ஆனா அவன் மாற்றமில்லாதவன் அப்படின்னு அறியணும். சரியா?
கேள்வி. பிரகிருதி அப்படின்னா என்னன்னு கேட்டதுக்கு பகவான் பதில் கொடுக்குறாங்க, பௌதிக இயற்கை. சரி, அடுத்தது புருஷா, அது அனுபவிப்பவர். இந்த இயற்கையை அனுபவிப்பவர் யாரு அப்படின்னா நம்ம எல்லாரும் தான். ஓகேவா, என்ஜாய் நம்ம எல்லாரும் தான். கஷேத்ரா அப்படின்னா உடல். கஷேத்ரானா களம். களம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் தான் அது. கஷேத்ரஞன் அப்படின்னா உடலின் பார்வையாளர் ஆன்மா, அப்புறம் அனைத்து உடல்களையும் அறிந்த பரமாத்மா. கஷேத்ரஞன் அப்படிங்கிறதுக்கு நான் இப்ப ஒரு விளக்கம் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்தேன். யாரு அப்படின்னா அந்த உடலுக்குள்ள உரையக்கூடியவன், அந்த உடலை பற்றி அறிந்தவன் அப்படின்னா யாரு, அந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா. இப்ப இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்மா அப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா, இந்த உடலுக்குள்ள இந்த ஒரு ஆத்மா மட்டும் தானே இருக்கு, இல்ல இன்னொரு ஆத்மாவும் இருக்குது, பரமாத்மாவும் இருக்காங்க. அப்ப ரெண்டு ஆத்மா இருக்காங்கல்ல, ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் இருக்குதா? எஸ், இட் இஸ் தேர். என்ன அப்படின்னா இந்த உடலுக்குள்ள இருக்கிற இந்த ஆத்மாவானவன் இந்த தனிப்பட்ட உடலை மட்டுமே அறிந்தவன். இந்த உடலுக்குள்ள அந்த ஆத்மாவோட கூட சேர்ந்து இருக்கிற அந்த ஃப்ரெண்ட் ஆத்மா இருக்காங்கல்ல, பரமாத்மா, அவங்களுக்கு என்ன தெரியும்? இந்த ஒரு உடலை மட்டும் இல்ல, இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய 84 லட்சம் உயிரினங்களோட அனைத்து உடலையும் அவங்க தெரிஞ்சவங்க. இது ஒண்ணுதான் வித்தியாசம். ஓகேவா, பகவானுக்கும் நமக்குமான டிஃபரன்ஸ் இது ஒண்ணு சொல்லலாம். நிறைய அனாலஜிஸ் பார்த்திருக்கோம்ல நம்ம, அதுல இது ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆத்மாவுக்கு, தனிப்பட்ட ஆத்மாவுக்கு தான் கொண்டுள்ள அந்த உடல் மட்டும்தான் தெரியும். பரமாத்மாவுக்கு அது உரையக்கூடிய எல்லா உடல்களையும் பற்றி அவருக்கு தெரியும். சரி, ஞானம், அதாவது அறிவுன்னா என்னன்னு கேட்டாங்கல்ல, அது கஷேத்திரம் மற்றும் கஷேத்திரஞத்தை புரிந்து கொள்வது. இந்த உடல்னா என்ன, இந்த பௌதிக உடல் எதனால ஆனது, ஓகேவா, ஸ்தூல உடல், சூட்சும உடல், ஆத்மான்னு 3 இருக்குது. ஓகேவா, அதெல்லாம் இப்ப பார்க்க போறோம் நம்ம. அந்த கஷேத்திரம்னா என்ன, அப்புறம் கஷேத்திரஞன்னா யாரு, ஜீவாத்மா, பரமாத்மா. ஓகேவா, சோ 3 விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது அந்த ஞானம்ங்கிறது. ஞானம் என்றால் என்னன்னு கேட்டதுக்கு பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடல் என்றா என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். அடுத்தது அந்த உடலை அறிபவன் யாருன்னு தெரிஞ்சுக்க போறோம். உடலை அறிபவன் யாரு, 2 பேர் இருக்கிறோம், ஒண்ணு ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா. சோ இது 3 பதில்கள் இதுல வருது. ஞேயம், அறிவின் இலக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா தான். அறியப்படும் பொருள் யாரு அப்படின்னா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளுக்கு ஃபைனலா அட்டைன் பண்ண போறது, ரீச் பண்ண போறது யாரை பத்தி அப்படின்னா பரமாத்மாவை தான் நம்ம ரீச் பண்ண போறோம். சோ அவங்கதான் நம்மளோட அறிவின் இலக்கு. ஹரே கிருஷ்ணா. ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா இருவருமே கஷேத்திரஞ அல்லது உடலை அறிந்தவர் என்றால் ஜீவாத்மாவுக்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப நான் சொன்ன பதில் தான். ஜீவாத்மாவானவன் அவன் கொண்ட உடலை மட்டுமே அறிந்தவன். பரமாத்மாங்கிறவங்க எல்லா உடல்களின் தன்மையும் அறிந்தவர். மாதாஜி 13.3. எஸ் மாதாஜி. க்ஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி. வருது. எஸ் மாதாஜி. க்ஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி सर्वक्षेत्रेषु भारत क्षेत्र क्षेत्रज्ञयोर् ज्ञानं यत् ज्ञानं मदं मम. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. பரதகுல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள்ள இந்த இடத்துல பகவான் சொல்றாங்க. தேர்ட்லே சொல்லிட்டாங்க. யாரு அப்படின்னா கஷேத்ரஞன் வந்து அந்த உடலை அறிந்த ஜீவாத்மா மட்டும் கிடையாது, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதை ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. ஞானம்னா என்ன, 4வது கொஸ்டின் கேட்டாங்களா, அதுதான் என்ன அப்படின்னா கஷேத்திரம்னா என்ன, அப்புறம் கஷேத்ரஞன்னா என்ன, இந்த 2 விஷயங்களையும் புரிந்து கொள்வதுதான் ஞானம். இதுவே எனது அபிப்பிராயம். நம்ம வந்து எல்லாருமே என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறோம். சில பேருக்கு மட்டும் அந்த பக்தி செலுத்துறது மூலமாவோ இல்ல தன்னுடைய செயல்களை அர்ப்பணிக்கிறது மூலமாவோ பகவான் மேலையான ஒரு நம்பிக்கைங்கிறது அதிகமா வந்திருக்கும். ஓகேவா, அவங்க காடை வந்து ரியலைஸ் பண்ணிருப்பாங்க, பகவான் ரியலைசேஷன் உங்களுக்கு இருந்திருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் பக்தி தொண்டு அப்படி செலுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. எல்லாருமே நம்ம எல்லாருமே பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருந்தாலும் கூட எல்லாருமே என்னவா இருக்கிறோம், அவங்களுக்கு கீழ்ப்படிந்த நிலையில தான் இருக்கிறோம். அவங்களே இருந்து உருவாக்கப்பட்ட அந்த ஜட இயற்கையில தான் நம்ம என்ன பண்ணணும், அதை ஆளணும், அதை அனுபவிக்கணுங்கிற எண்ணத்துல இருக்கிறோம். ஓகேவா, ஆனா அதை அனுபவிக்கணுங்கிற ஆசையில நம்ம என்ன செஞ்சிடறோம், அதுக்கெல்லாம் ப்ரொப்ரைட்டர் நம்ம தான் நினைச்சுக்கிறோம். நம்மளே நமக்கு சொந்தம் கிடையாது. ஓகேவா, இந்த உடலை யார் கொடுத்தது, பகவான் தான் கொடுத்தது. சோ நம்ம வச்சிட்டு இருக்கிற பொருள் யார் கொடுத்தது, பகவான் தான் கொடுத்தது. அப்ப நம்ம இன்னும் நம்ம ஆளணும், இன்னும் அடையணும்னு நினைக்கக்கூடியது எல்லாமே யாரோடதான் இருக்கும், பகவானோடதான். அந்த ஒரு தாட் நமக்கு இல்லாததுனால, அதை கம்ப்ளீட்டா மறந்துறதுனால நம்மள வந்து பகவான் கிட்ட சரண்டர் பண்ணிருக்க மறந்துடுறோம். அந்த மறதியினால என்ன ஆகுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சஃபர் ஆகுறோம். சரியா, இந்த மறதி நம்மள எங்க கொண்டு போய் விடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள துக்கத்துல ஆழ்த்துது. ஓகேவா, அப்ப நம்ம எப்படி நம்ம வந்து இந்த மெட்டீரியல் நேச்சர் நம்ம வந்து நம்ம வச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு தொடர்பு இருக்கு பாத்தீங்களா, இதை எப்படி நம்ம கம்ப்ளீட்டா இதுல இருந்து விடுவிச்சுக்கிறது, கட்டுண்ட ஆத்மாவா இருக்கக்கூடிய நம்ம வந்து எப்படி இந்த கட்டை விடுவிச்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட ஆசைகளை விடுறது மூலமா. ஜட ஆசைகளை எப்படி விட முடியும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்களோட பலன்களை துறக்கிறது மூலமா. ஒண்ணு பலன்களை துரத்தல்,
இன்னொன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் என்ன, டிவோஷனல் சர்வீஸ் பண்றது. இன்னொன்னு இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த ஞானம், ஞானத்தை விருத்தி செய்தல். இந்த 3 மூலமா என்ன கிடைக்கும் அப்படின்னா அந்த ஆத்மாவுக்கு ஒரு லிபரேஷன் கிடைக்கும். ஆத்மா விடுவிக்கப்பட்ட ஆத்மாவா ஆயிடுவாங்க. உடல்ல இருக்கும் போதே ஞாபகத்துல வச்சுக்கோங்க, உடல்ல இருக்கும் போதே கட்டுண்ட ஆத்மாவா இருக்கக்கூடியவன் என்னவான் அப்படின்னா விடுவிக்கப்பட்ட ஆத்மா. அப்படின்னா என்ன ஆகும், ஆத்மா சொல்படி அந்த உடல் இயங்க ஆரம்பிக்கும். ஆத்மா எந்த உணர்வுக்கு இட்டு சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உடல் என்ன பண்ணும், மனம் புலன்கள் புத்தி எல்லாத்தையும் ஒருமித்த ஒரு நோக்கோட பகவானை நோக்கி செலுத்தும். சரியா? அப்ப என்ன ஆகும், ரொம்ப சீக்கிரமா நம்ம பகவானை தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த பாதையில வெகு வேகமா முன்னேறி போவோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொன்னது. அதாவது ஒரு பகவானை ரியலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த ஞானம் இருந்ததுன்னா அவங்க போயிடுவாங்க. அப்படி இல்ல, கட்டுண்டாத்மாவா இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன கண்டிப்பா தேவை அப்படின்னா ஞானம்ங்கிறது தேவை. நம்ம பகவான்கிட்ட தான் பிரிஞ்சு வந்திருக்கிறோங்கிறத மறதியினால கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம விடுவிச்சுக்கணும் அப்படின்னா நம்ம லிபரேட் பண்ணிக்கணும் நம்மள. ஓகேவா? அப்படி எப்படி லிபரேஷன் அப்படின்னா இந்த ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கிறது மூலமாங்கிறது தான். Mataji 13.5. Yes, Mataji. ऋषिभिः बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. ஓகேவா? செயல்களின் களம் என்ன பார்த்துட்டோம் நம்ம, உடல். சரியா? செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. செயல்களை அறிபவன் யார்? இந்த ஆத்மா, பரமாத்மா. பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. நிறைய சேஜஸ் என்ன பண்ணிருக்கிறாங்க, நிறைய ரிஷி முனிவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, நிறைய உபநிஷத்துல வேதங்கள்ல வேதாந்த சூத்திரங்கள் எல்லாத்துலயும் இதெல்லாம் விளக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. பகவான் இதை வந்து அவங்களே ரெஃபரன்ஸா கொடுக்குறாங்க. ஓகேவா? நமக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா யூ கேன் கோ அண்ட் செக் தேர் அப்படின்னு அவங்களே ரெஃபரன்ஸா கொடுக்குறாங்க. எதை பத்தின அறிவு நமக்கு வேணும் அப்படின்னா செயல்களின் களம். செயல்களின் களம் என்ன? இந்த உடல் தான். ஓகேவா? உடல்ங்கிறது எதால இப்ப செய்யப்பட்டது? ஓகேவா? நமக்கு இந்த கொஸ்டின் வரும், இந்த உடல்ங்கிறது எதால செய்யப்பட்டது. அப்புறம் இந்த செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. இந்த ஆத்மாங்கிறது என்ன? இந்த 2 விஷயங்கள் நமக்கு நல்லா புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாப்டரே புரிஞ்சிடும் நமக்கு. செயல்களின் களம் இந்த உடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மொத்தம் வந்து 24 எலிமெண்ட்ஸ் இருக்கு. சரியா? மொத்தம் 24 மூலக்கூறுகள் இருக்குது. இந்த உடல் செய்யப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 24 மூலக்கூறுகளால ஆனது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த 24 மூலக்கூறுகளும் எதை பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல்ல வந்து 2 உடல் வேற இருக்கு, ஸ்தூல உடல் அண்ட் சூட்சம உடல். ஓகேவா? அந்த 24 தான் என்ன பண்ணுது, அந்த ஆத்மாவை அந்த உடலோட சேர்த்து வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இருக்கக்கூடிய இந்த பௌதிக பொருட்கள் 24. இந்த பௌதிக பொருட்கள் 24 இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடல்ங்கிறதே இல்லை, அந்த இடத்துல அழிஞ்சிரும். சரியா? சோ எப்படி இப்ப வந்து ஒரு என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகத்தத்துவம் எதால இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பஞ்சபூதங்களால ஆனது. அதே மாதிரி இந்த உடலும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. சரியா? அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கும்னு பாத்தீங்கன்னா மனம் இருக்கும், புத்தி இருக்கும், அப்புறம் அகங்காரம் இருக்கும். ஓகேவா? இந்த 3 விஷயங்கள் பகவானிலிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் நம்ம பார்த்திருப்போம் 8வது சாப்டர்ல. என்னென்ன பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் 5, அப்புறம் மனம் புத்தி அகங்காரம், இந்த 8. ஓகேவா? இதை தவிர வேற என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செயல்கள் எல்லாத்தையும் நடக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து சில இந்திரியங்கள்லாம் யூஸ் ஆகும். ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள்னு சில ஆர்கன்ஸ் எல்லாம் அதுக்கு யூட்டிலைஸ் ஆகும். ஓகேவா? அந்த மாதிரி எத்தனை இருக்குன்னா 5 ஞானேந்திரியங்கள் இருக்கு, 5 கர்மேந்திரியங்கள் இருக்கு, அப்புறம் 5 புலன் பொருட்கள் இருக்குது. ஓகேவா? இந்த 15 எல்லாம் சேர்ந்ததுன்னா மொத்தம் வந்து 24 வரும். ஓகேவா? இது எல்லாத்தாலையும் செய்யப்பட்டதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த செயல்களின் களம் இந்த உடல். இந்த உடல் இருந்ததுன்னா மட்டும்தான் இந்த உடல் சில செயல்கள் எல்லாம் செய்யும். அப்பதான் அந்த செயல்களை அறிபவன் யாரு? ஆத்மாவுக்கு ஒரு உணர்வு கிடைக்கும். அப்ப இந்த ஆத்மா என்ன செய்யும், இது வந்து ஜட உலகத்தோட சம்பந்தப்படுதா இல்ல ஆன்மீக உலகத்தோட சம்பந்தப்படுதாங்கிற பேச்சை அடுத்ததுதான். ஓகேவா? இந்த விஷயம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் புரிஞ்சிருட்டும். நான் அதை இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அடுத்தது என்னன்னு. அதுக்கு முன்னாடி இதை பார்த்துருவோம். பகவானை வந்து எப்படி எல்லாம் நம்ம ரியலைஸ் பண்ணலாம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம பகவான் ரியலைசேஷன் வந்து 3 பார்த்திருக்கிறோம். ஒண்ணு என்ன அப்படின்னா பிரம்ம ஜோதிர்ல. ஓகேவா? தோன்றாத அருவமா நம்ம பகவானை நம்மளால பார்க்க முடியும். எப்ப அப்படின்னா சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெளிச்சம், அந்த ஒளி வெள்ளத்தை வச்சே சூரிய பகவான் அதுதான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது. இன்னொன்னு சூரிய பகவானுக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த ஒளி வட்டம், அது வரைக்கும் நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து பரமாத்மா ஸ்வரூபம். சூரிய கிரகம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்குள்ள பகவான் உரையிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் யாரு அப்படின்னா பரமபுரண உண்மையானவங்க, சச்சிதானந்த ரூபம், சத்து சித்து ஆனந்த சுரூபம்ங்கிறது அதுதான். ஓகேவா? இருக்கு, பூரணமா இருக்கு, அடுத்தது அது அந்த இடத்துல உண்மையா இருக்கு, அப்புறம் அது பகவான்கிற விக்கிரக சுரூபத்துல இருக்கு அப்படின்னு 3 நிலையில நம்ம பகவான் அடையிறதுதான்.
அதே மாதிரி இப்ப இங்க என்ன அப்படின்னா இந்த ஜட உலகத்தோட தொடர்பு படுத்தி நம்ம பகவானை ரியலைஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த 5 levels ஆஃப் ரியலைசேஷன் பிரம்ம பூச்சான்னு இதை சொல்லுவாங்க. இந்த பிரம்மபூச்ச நிலையில லோ அந்த நிலையில இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா அன்னமயா. பகவானை என்னவா நம்ம அடையலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னமயா. அன்னமயானா என்ன அர்த்தம்னா நம்ம சாப்பிடுறோம், நம்ம சாப்பாடு வந்து ஒரு உயிர் வாழிக்கு மிக தேவை. உயிரோடு இருக்கிறதுக்கான தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னம் தேவை. அந்த அன்னத்தை செரிக்க வைக்கிறதுக்கான ஃபயரா இருக்கிறாங்க பகவான் நம்மளோட வயிற்றுல. ஓகேவா? சோ அந்த ஃபயர் சுரூபத்துல இருக்கக்கூடிய பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த அன்னத்தை செரிக்க வச்சு அது மூலமா நமக்கு என்ன தராங்க அப்படின்னா ஒரு எனர்ஜியை கொடுக்குறாங்க. சரியா? சோ அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கிறதுனால இந்த உடல்ங்கிறது ஒரு ஆற்றல் பெற்று அது இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ பகவானை நம்ம எந்தெந்த இடத்துல வந்து ரியலைஸ் பண்றோம் அப்படின்னா அந்த ஃபயர் மூலமா அன்னம், அந்த அன்னத்தை சிரிக்க வைக்கிற அந்த நெருப்பாக பகவான் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பகவானை நம்ம அப்படி ரியலைஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது பிராணமய. பிராணங்கிறது எங்க இருக்குன்னு இது ஸ்டொமக் முடிஞ்சிருச்சு. அடுத்தது எங்க வரும்? லங்ஸ் வரும். லங்ஸ் அண்ட் ஹார்ட். ஓகேவா? இந்த இடத்துல என்ன அப்படின்னா பிராணம் நம்ம வந்து மூச்சை உள்வாங்குறோம், வெளிவிடுறோம். ஓகேவா? இதெல்லாம் எது வழியா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த பிராணவாயு அப்படிங்கிறது வந்து லங்ஸ் மூலமா நடக்குது. சோ அந்த இடத்துல பகவான் வந்து என்னவா இருக்கிறாங்க? உயிர் பிராணவாயுயா இருக்கிறாங்க, உயிர் மூச்சா இருக்கிறாங்க. இதுவும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபயர் மாதிரிதான் இதுவும் வந்து ஜட உலகத்தோட சம்பந்தப்பட்டது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து பௌதிக விஷயங்கள். அதாவது இந்த காற்று, ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு இந்த 5 விஷயங்களும் என்ன அப்படின்னா பௌதிக சம்பந்தப்பட்டது. ஏன் அப்படின்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்தி நம்ம பார்த்தாச்சு. பிரிஞ்சு வந்த ஜடசக்திகள்ல இந்த பஞ்சபூதங்கள் முக்கியமானது. அதுல ஒரு பூதங்களா தான் நம்ம பார்க்கிறோம். முதல்ல நெருப்புங்கிற பூதம் பார்த்தோம். அடுத்தது என்ன அப்படின்னா இந்த வாயு. ஓகேவா? இந்த வாயு என்ன பண்ணுது? வாயு இருக்கிறதுனாலதான் பிராணன் இந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்குது. லங்ஸ் வந்து அதோட தொழில், அதோட வேலையை வந்து தொடர்ந்து செய்யுது அப்படின்னா காரணம் என்ன? பிராணவாயு இருக்கிறதுனாலதான். ஓகே, அந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம்? வாயுவா பகவான் இந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா பகவானை வந்து பிராணமய ரியலைசேஷன் உண்டு. அடுத்தது ஞானமய. இது என்ன அப்படின்னா இதுக்கு மேல அடுத்த நிலையில யோசிக்கிறது. அதாவது நம்ம யோசிக்கிறோம், உணர்றோம், அப்புறம் அந்த இடத்துல எஸ் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த இடத்துல தியானிக்கிறோம். ஓகேவா? அதாவது இந்த 2 செயலை நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு என்ன தோணிடுது? பகவான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தோணிடுது, ஒரு ஞானம் நமக்கு கிடைச்சிருது. ஓகேவா? அதை பத்தி யோசிக்கிறோம், அப்புறம் உணர்றோம், அப்புறம் அதை பத்தி என்ன பண்றோம்? அடுத்தவங்கள்ட்ட நம்ம சொல்லுவோம். சரியா? அதை பத்தி பேச ஆரம்பிப்போம். அது ஞானமய ரியலைசேஷன். அடுத்தது விஞ்ஞானமய. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை வந்து நம்ம அடுத்த லெவல்ல ரியலைஸ் பண்ணுது. அந்த ரியலைசேஷன் போகும்போது பகவானுக்குன்னு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரூபம்னு ஒண்ணு இருக்கு. அவங்க ஆனந்த வடிவானவங்க. அவங்களை நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம எதை விட்டாகணும்? இந்த மாதிரி இந்த ஜடப்புலன்களோட தொடர்புடைய இந்த மாதிரி ரியலைசேஷன் எல்லாம் விட்டோம்னா தான் நம்ம அடுத்த லெவலுக்கு நம்மளால நம்மள முன்னேற்றிக்க முடியும். அந்த லைன், அதாவது ஒரு ஞானம்ங்கிறது கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஞானத்துக்கு மேற்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறது அந்த விஞ்ஞானமயம் ரியலைசேஷன். அதுக்கு அடுத்தது ஆனந்தமயம். அவங்க யாரு? இந்த பௌதிக கலங்கங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க. இந்த ஜட விஷயங்கள் மூலமா நம்மள வந்து அவங்களால ரீச் பண்ண முடியாது. அதுக்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய அவங்கள நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பக்தி மூலமா அல்லது நம்ம கிட்ட சேர்த்து வச்சிருக்கிற இந்த ஞானத்தின் மூலமா அடைய முடியுங்கிறது தான் அந்த 5வது டைப் ஆஃப் ரியலைசேஷன். இந்த பிரம்மபுச்ச நிலைக்கு யார் ஒருத்தவங்க போறாங்களோ அவங்க என்ன செய்யறாங்க? இந்த ஜடப்பற்றுதல கம்ப்ளீட்டா விட்டுறாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அன்னமயா ரியலைசேஷன், அடுத்தது பிராணமயா, அடுத்தது ஞானமயா, அடுத்தது விஞ்ஞானமயா, அடுத்தது ஆனந்தமயான்னு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பகவான ஒரு நிலைப்படியில இருந்து ரியலைஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். இதுல எது பேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னமயா. அன்னமயா, பிராணமயா, ஞானமயா 3மே எது தொடர்புடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிக வாழ்க்கை தொடர்புடையது. ஏன் அப்படின்னா இதுல இருக்கக்கூடியது எல்லாமே அதோட ரிலேட் பண்ணி நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே என்ன அப்படின்னா ஜட சம்பந்தமான பொருட்களை தான் நம்ம ரிலேட் பண்ணி பாக்குறோம். அதுக்கு மேற்பட்டதுதான் யாரு அப்படின்னா பகவானுடைய இருப்பு. ஓகேவா? அவங்களோட நிலைங்கிறது அந்த ஜட இயற்கை கிடையாது. அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்குது. அதெல்லாம் தாழ்ந்த இயற்கை. இதெல்லாம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா இன்ஃபீரியர் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. பகவானோட இன்ஃபீரியர் எனர்ஜி. நம்ம வந்து இதை வந்து பகவானோட கொண்டு சம்மந்தப்படுத்தக்கூடாது. அவங்க வந்து சுப்பீரியர், எல்லாத்துக்கும் மேல. அந்த ரியலைசேஷன் போறதுதான் என்ன அப்படின்னா ஆனந்தமயம். அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தனே வந்து ஒரு ஆனந்த பரவச நிலையில அதனாலதான் அந்த ஸ்டேஜுக்கு பேர் என்னன்னா பிரம்மபூச்ச நிலை. பகவானை அடைஞ்சிட்டோங்கிற ஒரு திருப்தியோட பக்தனால இருக்க முடியும். ஞானத்தின் மூலமா, ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கிறது மூலமா. இதெல்லாம் இதுல எங்கேயுமே பக்தி தொண்டு வரல பாருங்க. தன்னுடைய ஞானத்தை படிப்படியா முன்னேற்றிக்கிட்டே போறதுனால அவங்களுக்கு என்ன வருது அப்படின்னா அந்த ரியலைசேஷன், பகவானை அடைஞ்சிட்டோங்கிற அந்த ஒரு பிளிஸ்ஃபுல் ரியலைசேஷன் கிடைக்கும். அதுதான் அந்த ஆனந்தமயா. மாதாஜி 6 and 7. Yes, Mataji. Mahabhudanyahangkaro buddhiravyakam evacha indriyani dashaikam cha panchachendriya gocharaha ichchatvesha suham dukkham sankataschedanatrudih
एतत् क्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பஞ்சபூதம் இப்ப நான் சொன்னேன் 24 எலிமெண்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் இருக்குன்னு சொன்னோம். அதெல்லாம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த உடல் அப்படிங்கிறது வந்து எதால செய்யப்பட்டது அப்படிங்கறத இப்ப நம்ம இதுல பார்க்க போறோம். பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம். அவ்யக்தம்னா தோன்றாத அருவம். ஓகேவா? தோன்றாம இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா குணங்கள் தான் தோன்றாம இருக்கும். கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் நேச்சர்ல இருக்கக்கூடிய 3 குணங்கள். அந்த 3 குணங்களையும் சேர்த்து ஒரு எலிமெண்டா வச்சிருக்காங்க. ஓகேவா? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் மூணும் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அவ்யக்த நிலையில இருக்கக்கூடியது. சோ அந்த குணங்கள் 3த்தையும் சேர்த்து ஒரு எலிமெண்டா வச்சிருக்காங்க. அடுத்தது 10 புலன்கள், மனம், அப்புறம் 5 புலன் பொருட்கள். இதெல்லாம் இதெல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா மொத்தம் 24 வரும் பாருங்க. பஞ்சபூதம்ங்கிறது என்னென்ன அப்படின்னு நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு 5 விஷயம். ஓகேவா? அடுத்தது அகங்காரம், அடுத்தது புத்தி. ஓகே, அந்த அகங்காரமும் புத்தியும் எதுல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூக்ஷ்ம உடல்ல வரும். ஓகேவா? ஸ்தூல உடல்ல பஞ்சபூதம் வரும். அது கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயங்கள். முன்னாடியே ஒரு சாப்டர்ல நடத்திருப்போம். நம்மளோட உடல்ல வந்து எதால ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. சரியா? இந்த உடல்ங்கிறது நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஸ்தூல உடல். உள்ளுக்குள்ள சூட்சம உடல்னு இன்னொரு பாகம் இருக்குது. அது எதுல ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தி, அகங்காரம், மனம். ஓகேவா? அப்புறம் அவ்யக்தம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தோன்றாத அந்த 3 குணங்கள். ஓகேவா? அது ஒரு விஷயம், அது ஒரு எலிமெண்ட். தென் 10 புலன்கள். 10 புலன்கள்ல வந்து நம்ம 2 அஞ்சா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு என்ன அப்படின்னா ஞானேந்திரியங்கள், இன்னொன்னு கர்மேந்திரியங்கள். ஞானேந்திரியங்கள் என்ன அப்படின்னா நம்ம கண்ணால பாக்குறோம். ஓகேவா? கண்கள், காதுகள், மூக்கு, அப்புறம் நாக்கு, அப்புறம் வந்து நம்மளோட ஸ்கின். ஓகேவா? இந்த 5 விஷயங்களும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள்லாம் என்ன அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம செய்யறோம்ல, அது மூலமா செய்யறதுனால கர்மாக்களை இயக்கிறதுக்கு செய்யறதுனால அதுக்கு பேர் கர்மேந்திரியங்கள். அது என்ன? கைகள், கால்கள். ஓகேவா? அப்புறம் வாய், சாப்பிடறதுக்கு வாய் யூஸ் ஆகுது, வாய். அப்புறம் நம்மளோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், அப்புறம் நம்மளோட எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன். ஓகேவா? அந்த 5 விஷயங்கள். சோ 10 புலன்கள்ங்கிறது 5 + 5 10 வந்துருச்சு. அப்புறம் மனம் முன்னாடியே சொல்லியாச்சு. 5 புலன் பொருட்கள். என்ன பண்ணும்? கண்ணால என்ன பண்ணுவோம்? பார்ப்போம். ஓகேவா? புலன் பொருட்கள் கண்ணால பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கிறது, காதால நம்ம கேட்போம், வாயால என்ன செய்வோம்? நம்ம டேஸ்ட் பண்ணுவோம், மூக்கால வந்து ஸ்மெல் பண்ணுவோம், அப்புறம் நம்ம ஸ்கின் அது வந்து தொடு உணர்வு. ஓகேவா? இது 5ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 புலன் பொருட்கள். சோ பஞ்சபூதம் 5, அப்புறம் 10 புலன்கள் வந்து 10 இருக்குது. கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5. சோ 5 + 5 + 5, அப்புறம் 5 புலனூறு பொருள்கள் பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு 5. ஆக 20 வந்துருச்சா? 20யோட சேர்த்து மனம், புத்தி, அகங்காரம் 23 வந்துருச்சா? அவ்யக்தம்ங்கிறது அந்த தோன்றாம இருக்கக்கூடிய 3 குணங்கள். அந்த 3 குணங்களையும் சேர்த்து ஒண்ணு சொல்லியிருக்கோம். சோ ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா டோட்டலா 24. இந்த 24 எலிமெண்ட்ஸ் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 24 ஆலையும் தான் 24 மூலகங்கள் இருந்தா மட்டும்தான் நம்மளோட ஸ்தூல உடல், சூட்சம உடல்ங்கிறது ஃபார்ம் ஆகுது. ஓகேவா? இந்த உடலுக்குள்ளதான் யாரு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மாங்கிறது இருக்குது. அது விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம். ஓகேவா? இந்த விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம் எது பாதிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்தூல உடலை பாதிக்கும். ஸ்தூல உடலுக்கு தான் என்ன? ஐயோ இது எனக்கு வந்து ஹாட்டா இருக்கும், எனக்கு இது வேண்டாம். இல்ல இது ரொம்ப சில்லா இருக்கும், எனக்கு இது வேண்டாம் சொல்லுவோம். ஓகேவா? அப்புறம் இங்க நம்ம போகணுமா? இல்ல வேண்டாம், அது எனக்கு பிடிக்காத இடம். அங்க போகணுமா? எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்ச இடம், நான் என்ஜாய் பண்ணுவேன். இதெல்லாம் என்ன? அந்த விருப்பு, வெறுப்பு. அப்புறம் இங்க போனா நம்ம என்ஜாய் பண்ணுவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எது மூலமா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல் மூலமா. சரியா? சோ ஸ்தூல உடலுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். உயிரின் அறிகுறிகள். உயிர் இருக்கு, ஒரு இடத்துல வந்து நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு இடத்துல நம்மளால ஏதாவது ஒரு விஷயத்த வந்து உற்று நோக்க முடியுது, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, அந்த உணர்வு நம்மளுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது எதால? அங்க இருக்கக்கூடிய மனம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் தான் என்ன பண்ணும்? இந்த உயிரின் அறிகுறிகளை சுட்டி காட்டும். ஒரு திட நம்பிக்கை, இது மேலேயாவது நம்ம வந்து ஒரு நம்பிக்கை வச்சு அதை நோக்கி நம்ம முன்னேறோம். நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் அது மேல கொண்டு போய் விடுறோம்னு வச்சுக்கோங்களேன். புலன்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு போய் போக்கஸ் பண்றோம்னாலே என்ன அர்த்தம்? அதை நம்ம அச்சீவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாதான். அந்த திட நம்பிக்கையை எது கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனமோ இல்ல புத்தியோ அல்லது அகங்காரமோ கொடுக்கும். ஓகேவா? அகங்காரம் தேவை. நான் அப்படிங்கிற அகங்காரம் வந்து எப்ப தேவை அப்படின்னா அது பகவானை நெருங்கி இருக்கும்போது, ஆன்மீகமா இருக்கும்போது, நல்ல அகங்காரமா இருக்கும்போது. அது பொய் அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் என்ன பண்ணுது? இந்த உடலை அழிச்சிடும். ஓகேவா? பகவான் கிட்ட நெருங்க விடாது. நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம மறந்துருக்கோம். அந்த மறதி மேல மேல என்ன பண்ணும்? நம்மள சஃபரிங்ஸ் தான் கொண்டு போகும். இன்னுமே என்ன பண்ணிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஜடை களங்கங்கள்லயும் நம்மள வெளியிலேயே விடாது இந்த ஃபால்ஸ் ஈகோங்கிறது. அந்த ஃபால்ஸ் ஈகோங்கிறத நம்ம தவிர்த்தாகணும். ஓகேவா? சோ அந்த திட நம்பிக்கை வந்து எது கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மனம், புத்தி, அகங்காரமான சூக்ஷ்ம உடல் கொடுக்கும். ஓகேவா? விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம் இந்த நாளத்தையும் ஸ்தூல உடலால நம்ம அறிய பெறுவோம்.
அந்த திட நம்பிக்கை உயிர் இருக்கும் அப்படிங்கிற அறிகுறிகள் எல்லாம் எதால தெரியப்படும் அப்படின்னா மனம், புத்தி, அகங்காரம், இந்த 3 விஷயத்தால. சரியா? சோ இந்த 21 அப்புறம் இங்க ஒரு 3 இதெல்லாம் தெரிஞ்சதுனால எதெல்லாம் மாறுதான்? இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகிறது. ஓகேவா? இந்த 24 சேர்ந்ததுன்னா அது செயல்களின் களம், அதாவது உடல்னு தெரிஞ்சிருது. அப்புறம் அதன் மாறுபாடுகள் என்னங்கிறது எதை வச்சு சொல்ல முடியும்? விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பத்தை வச்சியும் திட நம்பிக்கையை வச்சும் அது எப்படி எல்லாம் மாறுபடுது, தன்னை மாத்திக்குது, அந்த ஸ்தூல உடலும் சூட்சம உடலும் அதோட செயல்களை எப்படி செய்துங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ணன். மத்தாச்சி 8 to 12 படிச்சிருங்களேன். எஸ் மாதாஜி. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திரார்ஜவம் ஆச்சார்யோபாசனம் சௌச்சம் ஸ்தைர்யம் ஆத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம் असक्तिर अनपिष्वङ्कः पुत्रतारगृहादिषु नित्यं च समसिद्धत्वम् इष्टानिष्टो भवत्तिषु मयि चानन्ययोगेन भक्तिरव्यभिचारिणी विविक्ततेष सेवित्वम् अरतिर्जन संसति अध्यात्मज्ञाननित्यत्वं तत्त्वज्ञानार्थदर्शनम् ஏதஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யததோன்யதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஞானம் என்னன்னு பகவான் சொல்ல போறாங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னா க்ஷேத்திரம் பார்த்தாச்சு, க்ஷேத்திரஞானம் என்னன்னு பார்த்தாச்சு, அடுத்தது ஞானம்னா என்னன்னு சொல்ல போறாங்க. ஞானம் என்ன, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அறிவுங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடக்கம், அடக்கத்தோட இருக்கணும், கர்வமின்மை, கர்வம் இல்லாம இருக்கணும், அஹிம்சை, பொறுமை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பிரகலாதன் இருக்காங்கல்ல, அவங்களோட குவாலிட்டிஸ் எல்லாம் இதுல வரா மாதிரியே இருக்கும் நமக்கு. ஓகேவா? அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அடுத்தது அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். அவங்கதான் நம்மள என்ன செய்வாங்க, நம்ம ஒரு ஞானத்தை தேடி போறோம் அப்படின்னா நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்கறதும் அவங்கதான், அந்த ஞானத்தை விருத்தி பண்றதுக்கான அந்த ஒரு வழிமுறைகளை காட்டுறதும் அவங்கதான். அடுத்தது தூய்மை, தூய்மை முக்கியமா தேவை, அகத்தூய்மை, பொறுத்தூய்மை தேவை, தளராமை வேணும். ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா உடனே அடைய முடியாது, நிறைய தோல்விகள் இதுல வரும். இருந்தாலும் என்ன செய்யணும், தொடர்ந்து நம்ம முயற்சி போட்டுக்கிட்டே இருக்கணும். சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல்ங்கிறது மிக அவசியம். ஞான பாதையில நம்ம போகணும்னு நினைக்கும் போது நமக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா சுய கட்டுப்பாடு வேணும். புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல். ஓகேவா? இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கி வச்சோம்னா தான் நம்மளால என்ன செய்ய முடியும், ஆசையை விட முடியும். இந்த புலநோக்கு அதையே நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள வாழணும், நம்மள நம்ம சுகப்படுத்திக்கணும் அப்படியே இருந்தோம் அப்படின்னா இந்த கலங்கங்கள்ல இருந்து நம்மள விடுபடவே மாட்டோம். மேல மேல துன்புறுதல் அப்படிங்கிற விஷயம் தான் நடக்கும். சோ அதை துறக்கணும். அப்புறம் பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல். முன்னாடியே சொன்னா இல்ல, ஃபால்ஸ் ஈகோங்கிறது இருக்கக்கூடாது. ஃபால்ஸ் ஈகோ இருந்ததுன்னா நான் எனக்கு சேர்த்துக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் வரும். இந்த ஆத்மாங்கிறது இல்லாம இந்த உடலை பத்தியே இந்த உணர்வுங்கிறது யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் பொய் அகங்காரம். அடுத்தது பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். இந்த 4 விஷயங்கள், இந்த 4மே இந்த மிசைரிஸ். ஓகே, 4 டிஃபெக்ட்ஸ் இருக்குது. பர்த், டெத், அப்புறம் டிசீஸ், அப்புறம் ஓல்ட் ஏஜ்ங்கிறது. இந்த 4 விஷயத்துல நம்ம வெளியில வர்றோம். ஏன்னா 4மே நமக்கு துன்பத்தை கொடுக்கும். எகைன் இந்த டெத் முடிஞ்சோடனே எகைன் இன்னொரு பர்த் தான். ஓகேவா? இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாகவதத்துல என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு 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 அத்தியாயம் ஃபுல்லாவே என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறக்காத ஒரு குழந்தை. ஓகேவா? அம்மாவோட வயித்துல இருக்கும்போது அது என்னெல்லாம் கஷ்டப்படுது அப்படிங்கறத ஒரு அத்தியாயம் பூரா விளக்கி இருப்பாங்க. அது என்ன இருக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அது அம்மா வயித்துல இருக்கும்போது படக்கூடிய கஷ்டத்தினால அந்த பகவானை வேண்டிக்கும், ஐயோ நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பிறப்பு எடுக்கணுமா, அடுத்த ஜென்மா எனக்கு வேண்டாம் அப்படின்னு அது வந்து பகவானை அவ்வளவு வேண்டிக்கும். ஓகேவா? பட் அது வெளியில அம்மா வயித்துல இருந்து வெளியில வந்த உடனே அதுக்கு என்ன பண்ணிடுது அப்படின்னா இந்த ஜட ஆசையில கட்டுப்பட்டு போனதுனால கம்ப்ளீட்டா தான் பகவான் கிட்ட வச்ச பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு இதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருது. இதை என்ஜாய்மெண்ட் நினைச்சிட்டு பண்ணுது. பட் ஆட்டோமேட்டிக்கா அது என்ன, துக்காலயம் தான். இது எதுவுமே வந்து டெம்பரவரி தான். இதுல நம்ம வந்து பெர்மனண்டா இருந்து எதையும் சந்தோஷப்பட போறது இல்ல, நமக்கு வரப்போறது எல்லாமே சஃபரிங்ஸ் தான் அப்படிங்கிறது அப்புறம் தான் நமக்கு தெரியுது. ஓகேவா? சோ நம்ம வச்சக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நம்ம மறந்ததுனால என்ன செஞ்சிடறோம், இந்த மாதிரி சஃபரிங்ஸுக்கு ஆளாகிறோம். அப்புறம் குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். அதாவது இது எல்லாமே தேவைதான். ஃபேமிலிங்கிறது தேவை, நம்ம வீட்டை கவனிக்கணுங்கிறது தேவை. பகவான் முதல் 6 சாப்டர்ஸ்ல சொன்னதும் அதுதான். ஓகேவா? ஆனா அதோட சேர்த்தியே இப்ப விடுறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம என்ன செய்யணும், அவங்களையும் இந்த பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வரணும். ஓகேவா? என்ன செய்யலாம், நம்ம வீட்டுல இருக்கும்போது என்ன செய்யலாம் அப்படின்னா பகவான் நாமாவை தொடர்ந்து பிரார்த்தனை பண்றது மூலமா, அவங்க பகவான் நாம சாண்ட் பண்றது மூலமா, அப்புறம் சமைக்கக்கூடிய உணவை பகவானுக்கு நம்ம பிரசாதமா கொடுக்கறது மூலமா, சரியா, எதா இருந்தாலும் நம்ம அதுல வந்து கொஞ்சம் கிருஷ்ண உணர்வோடு அந்த செயல்களை செஞ்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும் அப்படின்னா இந்த குடும்ப பந்தம், இந்த பௌதிக விருப்பம் அப்படிங்கறதுல இருந்து நம்மளை டிட்டாச் பண்ணிப்போம். ஓகேவா? ஃபேமிலியோட சேர்ந்து டிட்டாச் பண்ணிப்போம். ஆசைங்கிறது எல்லாருக்கும் இருக்கும் ஃபேமிலி மேல.
பட் அப்படி இருந்தும் கூட நம்மளால அதுல இருந்து விலகி இருக்க முடியும் அப்படின்னா எப்ப அப்படின்னா ஃபுல் கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம மட்டும் இல்லாம நம்மளோட ஃபேமிலியில இருக்கவங்களையும் சேர்த்து நம்ம கூட்டிட்டு வந்தோம்னா அப்ப ஃபுல் ஹாப்பினஸ் அப்ப கிடைக்கும். ஒரு விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, எது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நம்ம எப்படி இருக்கணும், பேலன்ஸ்டா இருக்கிறோம். என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, பகவான் மேல எப்பவுமே எப்படி இருக்கணும், இன்னைக்கு பக்தி செலுத்துறோம், இன்னொரு 4 நாளைக்கு சாண்டிங் பண்ணாம இருக்கிறது, இன்னொரு 10 நாளைக்கு கோவில் பக்கம் போகாம இருக்கிறது, இப்படி இருக்கக்கூடாது. நித்தியமா செலுத்தணும், டெய்லி பண்ணணும். ஒரு ஒரு ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை என்ன பண்ணணும், டில் த எண்ட் ஆஃப் லைஃப் வரைக்கும் நம்ம அதை பண்ணணுங்கிற ஒரு உறுதியான மனப்பான்மை நமக்கு வேணும். அப்படி பண்ணக்கூடிய டிவோஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா களங்கமற்ற பக்தியா இருக்கணும். ஒரு செகண்ட் நம்ம கும்பிட்டா கூட, ஒரு செகண்ட் நம்ம பிரார்த்தனை, ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா சொன்னா கூட மனதார சொல்லணும். ஓகேவா? நாரதருக்கும் ஒரு கதை கூட உண்டு. நாரதர் வந்து நான் எப்பவுமே நாராயண நாராயண நாராயணா உங்க பேரே தானே கூப்பிட்டு இருக்கிறேன், பட் நீங்க வந்து எனக்கு கொடுக்குற பிளெஸிங்ஸை விட அங்க வந்து ஒரு இதுல அதாவது எப்படி இருப்பாங்க, ஒரு வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு விவசாயி ஒருத்தவங்க, அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சொல்லுவாங்க, பட் அவங்களுக்கு வந்து பிளெஸிங்ஸ் ஜாஸ்தி கொடுக்குறீங்களே, அவங்க என்னன்னு கேட்டா ஓடி போய் என்னன்னு நிக்கிறீங்களே, அப்படி ஒரு பக்தனா அவங்க அப்படின்னு கேட்டோன்னு அதுக்கு வந்து சொல்லுவாங்க பகவான், நீ வந்து ஃபுல் டே ஹோல் டைம் 24 hours நீ என்ன பண்ற, பகவான் நாமாவா தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. பட் உங்களுக்குன்னு ஒரு வேலையை நான் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த வேலையை நீங்க எப்படி செய்வீங்க, பகவான் நாம இதை சொல்லுவீங்களா, அந்த வேலையை செய்வீங்களா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு ஒரு டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு கிண்ணம் ஃபுல்லா எண்ணெயை கொடுத்து இதை கையில வச்சுட்டு இந்த உலகம் பூரா சுத்திவாங்க. நான் ஒரு நிமிஷத்துல சுத்தி வந்துருவேனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையில இருக்கிற எண்ணெய் பவுல் எடுத்துட்டு என்ன செய்யறாரு அவரு, அந்த உலகத்தை சுத்த வராரு. அந்த எண்ணெய் பவுல்ல இருந்து எண்ணெய் சிந்திடக்கூடாதுங்கிறதுக்காக, அதுல ஸ்பில் ஆயிடும்ல, ஸ்பில் ஆகக்கூடாதுன்னு அது மேலேயே கவனம் வைக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஆகுது அவர் சுத்திட்டு வந்து திருப்பி பகவான்கிட்ட நிற்கும் போது, இந்த பாத்தீங்களா நீங்க கொடுத்த இந்த ஒர்க்கை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இது எப்படி அக்காம்ப்ளிஷ் பண்ணிருக்கேன் அப்படின்னா ஒரு சொட்டு என்ன கூட இதுல இருந்து நான் ஸ்பில் பண்ணவே இல்லை, அதை பாத்துக்கங்க என்னோட அக்காம்ப்ளிஷ்மெண்ட்டை அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. ரொம்ப பெருமையா சொல்றாரு. ஓகே, இந்த மாதிரி சுத்தி வந்தீல, இதுக்குள்ள நீ எத்தனை தடவை என்ன நினைச்ச அப்படின்னு பகவான் கேக்குறாங்க. ஓகேவா? இல்லையே, நான் எப்படி நினைக்க முடியும், நீங்க தான் சொன்னீங்களே இதுல இருந்து என்ன ஸ்பில் ஆக கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, சோ நான் என்னால வந்து இதுலயேதான் கவனம் இருந்தது, அதுல போகல. ஓகேவா? எப்பவுமே என்ன என்னுடைய நாமாவே சொல்லிட்டு இருக்க உங்களால சாதாரணமா ஒரு செயலை செய்ய சொல்லும் போது என்ன கம்ப்ளீட்டா மறந்துடுறீங்க. ஆனா இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய அந்த விவசாயியானவன் அவன் செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாம் அவனுக்குன்னு இருக்குது, அத்தனைக்கும் நடுவுல கிடைக்கிற டயத்துல அவன் ஒரு தடவை பகவான் நாம சொல்லும் போது அவனுக்கு நான் பிளஸ் பண்ணாம வேற எப்படி இருக்க முடியும். இந்த கதை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ இது எப்படி இருக்கணும் அப்படின்னா நித்தியமா நம்ம பக்தி செலுத்தணும், கலங்கமற்றி பக்தி செலுத்தணும். அதுக்கு எக்ஸாம்பிளுக்காக தான் சொன்னேன். அப்புறம் தனிமையான இடங்களில் வாழ பெறுவது. ஒன்ஸ் நம்ம இதுல இருந்து டிட்டாச் ஆனோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா ஒரு ஐசோலேட்டட் பிளேஸ்க்கு போலாமா, யாருக்கிட்டையும், ஏன்னா நம்ம சுத்தி இருக்கவங்கள என்ன செய்வாங்க, நம்மள மறுபடியும் இந்த ஜடை இருக்கைக்கு தான் இழுப்பாங்க. இதை பாரு, அதை கவனிய, இங்க வாயேன் அப்படின்னு நம்மள என்ன செய்வாங்க அப்படின்னா பகவான் மேல பற்றுதலை கொண்டு போக விடாம வேற ஏதாவது பற்றுதலுக்கு இழுப்பாங்க. அவங்கள நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, அவங்கள்ட்ட இருந்து என்ன செய்யலாம், நம்ம விலகிதான் இருக்க முடியும். பொதுமக்களிலிருந்து விலகி இருக்கலாம். ஆனா யாரோட அசோசியேட் பண்ணிக்கலாம், டிவோட்டிஸோட அசோசியேட் பண்ணிக்கலாம். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், அதாவது பரமசத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணியானோம், தொடர்ந்து அதை பத்தி, அதுவும் சயின்ஸ். ஓகேவா? அதை வந்து நம்ம என்ன பண்ண, ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கணும். இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன், இது எல்லாமே சேர்த்துதான் பகவான் என்ன பண்றாங்க, அறிவு, இதுதான் அறிவுன்னு நான் அறிவிக்கின்றேன், இவற்றை தவிர மற்ற அனைத்தும் அறியாமையே ஆகும். இதை தவிர வேற எதை கத்துக்கிட்டாலும் என்ன செய்ய முடியாது, அந்த ஞானம்ங்கிறது கிடைக்காதுன்னு பகவான் சொல்றாங்க. 30 माताजी। नेयं यत्तत् प्रविश्यामि यज्ञात्वां ध्रुतम् अनुश्नुते अनादिमत्परं ब्रह्म न सत्तन्नासत् उच्यते। हरे कृष्णा। தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ. இப்ப அர்ஜுனன் கேட்ட கொஸ்டினுக்கு பகவான் சொல்ல போறாங்க, அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். அதை சொல்லும் போதே எப்படி ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு வைக்கிறாங்க பாருங்க ஒரு பாயிண்ட், அமிர்தத்தை சுவைப்பாயோ. எதை நம்ம கேட்கும் போது ஒரு நெக்டார், அதை சாப்பிடுற மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு தேன் குடிக்கிற மாதிரி எப்ப இருக்கும், பகவானை பத்தின விஷயங்களை கேட்கும் போதுதான். சோ அறியப்படும் பொருள் என்ன, ஞேயம் அப்படிங்கன்னா என்னங்கிறது இப்ப பகவான் சொல்ல போறாங்க. அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னா எட்டர்னலா இருக்கும். ஓகேவா? அதை நான் இப்போது உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும், அந்த கேயம் எப்படிப்பட்டது அப்படின்னா பகவானுக்கு என்ன இருக்காது, ஆரம்பம் கிடையாது. எனக்கு கீழ்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் சுரூபம் தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா சுரூபம். நம்மளோட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 4 ரூபத்தோட இருக்கக்கூடிய பரமாத்மா பத்தி தான் இப்ப பகவான் சொல்ல போறாங்க. அதுதான் அறியப்படும் பொருள். ஆணுடைய உரையக்கூடிய அந்த ஞேயம் என்ன அப்படின்னா அதை இப்ப பகவான் சொல்றாங்க, பரமாத்மா. இது என்ன, பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு. ஜட உலகு காரணம் என்ன, இதை உற்பத்தி பண்ணவங்களே யாரு அப்படின்னா பகவான் தான். ஆனா அந்த விளைவுகளுக்கு அவங்க அப்பாற்பட்டு நிக்கிறாங்க.
ஹரே கிருஷ்ணா. மாதாஜி माताजी नंबर माताजी 15 माताजी. ओके. सर्वेन्द्रिय गुणापासं सर्वेन्द्रिय विवर्जितं असक्तं सर्वभूतैव निर्गुणं गुणभोक्तृ च. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. எல்லா மூல காரணம் பரமாத்மாவே. ஓகேவா? இப்ப போன தடவை சொன்னாங்க அந்த அமிர்தத்தை நீ தெரிஞ்சுக்க போறேன்னு. அந்த அமிர்தம் என்னன்னு அப்பயே சொல்லிட்டோம் நம்ம. பரமாத்மா தான். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. புலன்கள் கிடையாதுன்னு அர்த்தம், ஜட புலன்கள் கிடையாதுன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? நம்ம கிட்டயே சென்சஸ் இருக்குது. பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட்டு நம்மள்ட்டே என்ன இருக்குது? ஜட புலன்கள் இருக்குது. இப்ப பகவான்கிட்ட இல்லாமையா இருக்கும்? ஜட புலன்கள் இல்ல. அவங்கள்ட்டயும் கைகள், கால்கள், வாய்கள் எல்லாமே இருக்குது. அநேகமா இருக்குது. அவரே எல்லா உயிர்வாழ்களையும் பராமரிப்பவர். அவங்கதான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க. இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். என்ன இப்ப நம்ம வந்து இந்த ஃபேமிலியை நான் மெயின்டைன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன செய்யணும்? மாமி பார்க்கணும், என் பையனை பார்க்கணும், ஹஸ்பண்ட் பார்க்கணும். இப்படி இத்தனை விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் எப்படி செய்யறோம்? நம்ம பற்றுதலோட செய்யறோம். ஆனா பகவான் என்ன செய்யறாங்க? ஒரு ஃபேமிலியில இருக்க 4 பேரை பாக்குறதுக்கே நம்ம வந்து இவ்வளவு விஷயம் இருக்கு நம்ம பேசுறோம். ஆனா அவங்க வந்து இந்த பிரபஞ்சம் பூரா இந்த மாதிரி எத்தனையோ கோடி பிரபஞ்சங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அத்தனைக்குள்ளயும் எத்தனையோ உயிர்வாழிகளை உருவாக்கி இருப்பாங்க. அவ்வளவு பெரிய அவங்க தான் மெயின்டைன் பண்றாங்க. பட் எப்படி மெயின்டைன் பண்றாங்க? வித் டிட்டாச்மெண்ட். ஓகேவா? டிட்டாச்மெண்ட் இருந்தா மட்டும்தான் என்ன இருக்காது? சஃபரிங்ஸ் இருக்காது. சரியா? அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இயற்கையின் குணங்கள் என்ன அப்படின்னா ஜட இயற்கை. அது ஜட இயற்கையின் குணங்கள் என்ன அப்படின்னா நம்ம தான் அதுக்கு ஆட்பட்டு இருக்கோம். அந்த ஆட்பட்டு இருக்கிறதுனால நம்ம தான் என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த சைக்கிள்லயே நம்ம மாத்தி மாத்தி சுத்தின்னு இருக்கிறோம். ஆனா அவங்க எப்படி அப்படின்னு பார்த்தா நிர்குணவாதி. இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவங்க. இது எல்லாத்தையும் படைச்சவங்களா இருந்தாலும் கூட அவங்க என்னவா இருக்கிறாங்க அப்படின்னா இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட செயல்களை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹி இஸ் a sole proprietor. ஆனா அவங்க என்ன இல்ல, அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற இடத்துலதான் இருக்காங்களே தவிர அதுக்கு கண்ட்ரோல்டா அவங்க இல்ல. ஓகேவா? அவங்கள புலன்கள் கிடையாதுன்னு சொல்லியிருக்குல்ல, அது புலன்கள் இல்லாம இல்ல. அது அவங்களுக்கு இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக புலன்கள். ஆன்மீக புலன்களா இருக்கிறதுனாலதான் நம்ம இங்க என்ன பண்றோம்? நம்மளோட பூஜை அறையில ஒரு பழமோ இல்லது ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸோ வச்சு நம்ம என்ன செய்யறோம்? பகவானை வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றோம். கிருஷ்ணார்ப்பணம் சொல்றோம். பகவான் என்ன செய்யறாங்க? அதை சுவீகரிக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில நம்ம இங்க கிருஷ்ணார்ப்பணம் சொல்றோம். ஓகேவா? அங்கேருந்து எப்படி சுவீகரிக்கிறாங்க? நம்ம வைக்கிற இந்த ஒரு கொய்யாப்பழத்துக்காக பகவான் அங்கேருந்து வராங்களா? நோ. அவங்க என்ன பண்றாங்க? அவங்களோட புலன்கள் மூலமா அதை அனுபவிச்சுக்கிறாங்க. ஓகேவா? அவங்களோட புலன்கள்ங்கிறது அவ்வளவு நீண்டது. நம்மளோட கைங்கிறது இங்க இருந்து ஒரு எவ்வளவு தூரம் போகும் அப்படின்னா ஒரு கொஞ்சம் சென்டிமீட்டர் வரைக்கும் தான் போகும். ஓகேவா? பட் அவங்களோட கைகள், அவங்களோட கால்கள் அதெல்லாம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா அவங்களோட கண், அந்த பார்வை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா அவங்க இருக்கக்கூடிய கோலோக விருந்தாவனத்துல இருந்து நம்ம இருக்கக்கூடிய வரைக்கும் முடியும். எந்த புலன்களாலையும் வேணாலும். அப்புறம் நமக்குள்ள இருக்கக்கூடிய புலன்கள் எல்லாம் இந்த ரெஸ்ட்ரிக்டட். கண்ணால கண்ணு பார்க்கதான் செய்யும். கையால எடுக்கதான் முடியும். கையால கொடுக்கதான் முடியும். ஆனா பகவான் கண்ணாலையும் சாப்பிடுவாங்க. ஓகேவா? காலாலையும் பேசுவாங்க. அந்த மாதிரி பல்வேறு புலன்கள் பல்வேறு செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அது புரியணுங்கிறதுனால தான் திருப்பி சொல்றேன். புலன்கள் எல்லாத்துக்கும் அவங்கதான் மூல காரணமா இருந்தாலும் உங்களுக்கு புலன்கள் கிடையாதுன்னா அவங்க புலன்களுக்கு அந்த ஜட புலன்களுக்கு அப்பாற்பட்டவர்ங்கிற விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க. 16 माताजी. Yes माताजी. बहिरन्तश्च भूतानाम् अचरन् सरन् एव च सूक्ष्मत्वात् अविज्ञेयं दूरस्थं चान्तिके च तत्. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. பரமாத்மா எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். ஓகேவா? எல்லாத்துக்கும் உள்ளரையும் புறமும் வெளியே இருக்காங்கன்னா பகவான் எங்க இருக்காங்க? நம்மள சுத்தி இருக்கிறாங்க. நம்மள சுத்தி மட்டும்தான் இருக்காங்களா? இல்ல, நமக்குள்ளேயே பரமாத்மாவும் இருக்காங்க. இதுதான் விஷயம். உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். காடு, மரம், ஓகேவா, குன்றுகள் எல்லாத்துலயும் அவங்க இருக்கிறாங்க. காற்றாவும் இருக்கிறாங்க, நீராவும் இருக்கிறாங்க. பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம எதுல பார்த்திருக்கிறோம்? வைபவங்கள் 10th சாப்டர்ல நம்ம பார்த்தாச்சு. எல்லாத்தையும் பகவான் தன்னுடைய ஐஸ்வர்யங்கள் மூலமா நிரம்பி இருக்கிறாங்க. அவங்க சூட்சமமானவர், கண்களுக்கு புலப்படாதவர். அதனால நமக்கு என்ன பண்ண முடியல? நம்மளோட டிஃபெக்டிவ் சென்சஸ் வச்சுட்டு அவங்களால பார்க்க முடியல. இங்க இருக்காங்கன்னு சொன்னீங்க, இருக்காங்களான்னு கேட்டதுக்கு தான் வந்தாங்க. தூண்ல இருந்து வந்தாங்க. பிரகலாத் மகாராஜா சொன்னதுனால இரண்யகசிபு அழிக்கிறதுக்காக பகவான் எங்கேருந்து வந்தாங்க? தூண்ல இருந்து உருவானாங்க. ஓகேவா? சோ ஜடபுலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். நம்ம கிட்ட இருக்கக்கூடியது எல்லாமே என்ன அப்படின்னா இந்த பௌதிக தொடர்பு. நம்மளால ஒரு இடத்துக்கு மேல ரீச் அவுட் பண்ண முடியாது. ஒரு லிமிட் தான் நம்மளோட திங்ஸ் எல்லாமே. நம்மளோட எல்லாமே எப்படின்னா லிமிட். அதனாலதான் டிஃபெக்டிவ்னு சொல்லியாச்சு. ஓகேவா? அந்த லிமிட்
பட் பகவான்கிறது லிமிட்லெஸ். சரியா? அதனால நமக்கு கண்ணால பார்க்க முடியல, தெரிஞ்சுக்க முடியல, அந்த ஞானம் நமக்கு இல்ல. அதனால உறுதியாக சொல்லிட முடியாது. மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். அவங்க எங்கேயோ இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருப்போம், பட் எங்கேயும் இல்ல. அவங்க எங்க இருக்காங்க? நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. பரமாத்மாவின் தன்மை பகவான் வந்து கோலோக பிருந்தாவனத்துல பகவான் ஸ்வரூபத்துல இருக்கிறாங்க. பட் அவங்க நம்மளோட மனசுக்குள்ள 400 பரமாத்மா ரூபத்திலயும் இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு பெரிய ஓகேவா அங்க இருக்கும்போது அவங்களோட உருவங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தனை விதமா அவங்க தன்னை விரிவங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ங்கிறது எண்ணிலடங்காதது. நம்பர் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அவங்க கொடுத்திருக்காங்க. நாராயணரா இருக்காங்க, வசுதேவர், பலராமர், அனிருத்தர், பிரத்யும்னர், ஓகேவா நிறைய விதமா நிறைய மகாவிஷ்ணுக்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். காரணோதய கடல்ல இருக்கக்கூடிய காரணோதயக்ஷ விஷ்ணு, அப்புறம் கர்ப்போதயக்ஷ விஷ்ணு, அப்புறம் க்ஷீரோதயக்ஷ விஷ்ணு, அந்த மாதிரி பல விதமா தன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட சின்ன சிறு ரூபத்துல கூட என்ன செஞ்சிருக்காங்க? நம்மளுடைய மனசுக்குள்ளேயும் வந்து உரையிறாங்க. இதுதான் பரமாத்மாவின் தன்மை வந்து ரெண்டு இடத்துலயும் மாறுபடுது. ஆனா அந்த மாதிரி முரண்பட்டாலும் கூட சைஸ் தான் மாறுதே தவிர குணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருந்தும் அவங்களை நம்ம ரட்சணை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம உள்ளர இருந்தும் நம்மள என்ன பண்றாங்க? ரட்சணை தான் பண்றாங்க, நம்மள கைடு தான் பண்றாங்க. ஓகேவா? 18 மாதாஜி ஒரு நிமிஷம். பாலாஜி பிரபு 1 minute. ஸ்லோவா ரீட் பண்ணலாமா ஜி? ஹரே கிருஷ்ணா பிரபு. 18th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஜோதிஷாமபிதர் ஜோதிஸ் தமஸ பரம் உச்யதே ஞானநேயம் ஞானகம்யம் க்ருதி சர்வஸ்ய விஷ்டிதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகாசம் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. ஓகேவா? ஏன்னா பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். ஆதித்ய வர்ணம். ஓகேவா? ஆதித்ய வர்ணம் தமச பிரசாதாத் அப்படின்னு போட்டிருக்கோம். உபநிஷத்துல வந்திருக்கக்கூடிய செயல் என்ன, ஒரு வருஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க? பல கோடி சூரியன்கள் அவங்களோட பிரகாசத்தை கொண்டவங்க. சோ எல்லா பிரகாசிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தாலும் நமக்கு யாரு வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட தோற்றம் தான் நமக்கு நினைவுக்கு வரும். அவங்கதான் மூலம் எல்லாத்துக்கும். சூரியனுக்கு வந்து அந்த வெளிச்சத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா சூரியன் யாரோட அம்சம் அப்படின்னா பகவானோட கண்களுடைய அம்சத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதனாலதான் அந்த பிரகாசம் சூரிய பகவான் கிட்ட இருந்து வருது. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்ட, ஏன்னா அவங்க உள்ளர வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வந்துருது? அறியாமைங்கிற இருள் போயிடுது. ஒரு இடத்துல விளக்கு ஏத்தி வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆகுது? அங்க இருக்கிற இருட்டை கம்ப்ளீட்டா அது வெளியில போயிடுற மாதிரி நம்மளுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமைங்கிற இருளை என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பக்திங்கிற ஒரு தீபம் ஒண்ணு கொண்டு வர்றது மூலமா, பகவானை உள்ள நுழைக்கிறது மூலமா என்ன ஆகுது? நம்மளோட இருட்டுங்கிறது காணாம போயிடுது. அவரே அறிவாகவும் அறியப்படும். ஞானம் யாரு அப்படின்னா பகவான் தான். எப்படி எனர்ஜெட்டிக்னு சொல்லியிருக்கோம், அவங்கதான் சக்தியும் அவங்கதான் சக்தியை கொடுக்குறவங்களா இருக்காங்க அப்படின்னு பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி அவங்கதான் ஞானம், அவங்கதான் அறியப்படும் பொருள், ஞேயமும் அவங்கதான். அப்புறம் அறிவின் இலக்கு. இந்த ஞானத்தின் மூலமா நம்ம யாரை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். சோ இந்த 3 விஷயங்களும் யாரை பத்தி தான் பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் விட்டுள்ளார். அப்படி இருக்கவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட் ஒன்லி தேர், அவங்க எங்கேயும் இருக்கிறாங்க, நம்மளோட இதயத்துக்குள்ளயும் இருக்கிறாங்க. பகவான் வந்து சூரியனை போன்றவர்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா நித்தியமாக அவங்க பிரகாசிக்கக்கூடியவங்க. அவங்க இப்ப நம்ம வந்து 12 o'clock நம்ம வாசல்ல போய் நிக்கிறோம். என்ன ஆகுது? சூரியன் நம்ம தலைமையில உச்சியில இருக்குது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இதோ இருக்காங்க, உச்சியில இருக்காங்க சூரிய பகவான். யூஎஸ்ல போன் பண்ணி கேக்குறோம் எப்படி இருக்குன்னு. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்ப்பா. உடனே என்ன பண்ணிட்டேன், நீங்க நைட்னா அங்க பகலாச்சு அப்படின்னு கேட்டுறாதீங்க. இன்னொரு இடத்துல கேக்குறோம், ஏன் தலைக்கு மேலதான் சூரியன் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வேற ஒரு இடத்துல போன் பண்ணி கேக்குறோம், இங்க ஏன் தலைக்கு மேலதான். அப்ப எல்லார் தலைக்கு மேலதான் சூரியன் இருக்குது. அப்ப அங்க என்னவா இருக்கு? நித்தியமா அது அந்த இடத்துலதான் இருக்குது. நம்ம தான் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நம்ம கிட்டதான் அந்த விஷயம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஓகேவா? சோ எல்லா இடத்துலயும் அவங்க தன்னுடைய பிரகாசத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துக்கும் கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லாராலையும் அறியப்படும் பொருளா அவங்க இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களை அறிஞ்சுட்டு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அவங்கதான் இலக்காவே நம்ம அடைய போறோம். அவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொருவருடைய இதயத்திலும் விற்றுள்ளார். இந்த 2 பறவைகளையும் கவனிங்கள், வித்தியாசம் என்ன? இதுல பாருங்க 2 பேர்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஒண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா குடிச்சாங்க இருக்கிற ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்குது. இன்னொன்னு ஃப்ரூட்ஸ் சாப்பிடல. ஃப்ரூட்ஸ் சாப்பிடுற அந்த பறவையை இது சாட்சியா இருந்து பாக்குது. ஓகேவா? அதுல ஒன்னுத்துக்குள்ள போட்டிருக்கிறது யாரு அப்படின்னா ஜீவாத்மா, நம்ம தான், உயிர் வழியால நாம தான். இன்னொன்னுத்துக்குள்ள போட்டிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. ஓகேவா? அவங்க என்ன செய்யறாங்க? நம்மளோட மனசுக்குள்ள அந்த ஆத்மா என்ன பண்ணுதுங்கிற விஷயத்த கண்காணிக்கிறதுக்காக நம்ம கூடயே உரையக்கூடிய பரமாத்மா அவங்க. இது வந்து ருசிக்கின்ற பறவை. அந்த பகவான் அந்த பறவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாட்சி பறவை. மத்தஜி 19.
यस माताजी। इति क्षेत्रं तदा ज्ञानं नियं चोक्तं समासदः मद्भक्त एतत् विज्ञाय मद्भावायोपपद्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக இப்ப பகவான் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டாங்க. அதனால இதை கொண்டு கன்க்ளூட் பண்றாங்க. செயல்களின் களம் உடல், அதாவது கஷேத்திர, இது தெரிஞ்சிருச்சு. அறிவு ஞானம் கரெக்ட், இது கிடைச்சிருச்சு. அவ்வளவு என்லிஸ்ட் பண்ணாங்களே 4 அமானித்துவம்னு ஆரம்பிச்சு அந்த 8ல இருந்து 12 வரைக்கும் ஸ்லோகாஸ் ரொம்ப முக்கியமான ஸ்லோகாஸ். அறிவு அது கிடைச்சிருச்சு. அறியப்படும் பொருள் என்ன அப்படிங்க, ஞேயம்னா என்ன, அதை பகவான் 2 ஸ்லோகாஸ்ல சொல்லிட்டாங்க. ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். யாருக்கு இது புரியும்? பகவானை பத்தின எண்ணத்தோட முழு கிருஷ்ண உணர்வோட நம்ம இந்த இதெல்லாம் கேட்டோம்னாதான் நமக்கு என்ன கொஞ்சமாவது இது புரியும். நம்ம இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைங்கிறது எப்படி, ஜட உலகம். இந்த ஜட உலகத்துல நம்ம வச்சுட்டு இருக்கிற இந்த உடல்ங்கிறது என்ன அப்படின்னா ஜட உடல். இந்த ஜட உடலை என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பௌதிக இயற்கையை ஆளணுங்கிற ஆசையினால புலன்களை அன்கண்ட்ரோலா விட்டுட்டு என்ன செய்யறோம், இந்த ஆத்மாவை என்ன பண்ணிடுறோம், தூய்மை இல்லாம பண்ணிடுறோம், கலங்கப்படுத்திடுறோம். சோ அந்த கலங்கப்பட்ட ஆத்மாவானவன் என்ன செய்யறான், இந்த பர்த் டெத்துன்னு இதுக்குள்ளேயேதான் விழுந்துட்டு இருக்கிறான். ஆனா அந்த ஆத்மாவோட உணர்வை நம்ம எப்படி மாத்தணும் அப்படின்னா, ஏன்னா ஆத்மாங்கிறது யாருன்னா நம்ம சொல்லியிருக்கிறோம் மதில் மேல் பூனைன்னு. ஓகேவா, ஒன்ஸ் அது இங்கேயும் விழலாம் அல்லது அங்கேயும் ஜம்ப் ஆகலாம். சரியா, அது ஆன்மீக தளத்துக்கும் போகலாம், பௌதிக தளத்துக்கும் போகலாம். புலன்களை கண்ட்ரோல் பண்ணினுச்சுன்னா அது என்ன ஆயிடும், ஆன்மீக தளத்துக்கு முன்னேறிடும். புலன்கள் படி மனம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பௌதிக தளத்துக்கு கீழே விழுந்துரும். இதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. 20 மாதாஜி. எஸ் மாதாஜி. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவபி விகாரம்ச்ச குணாம்ச்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜட இயற்கை உயிர்வாழி ரெண்டுமே யார் படைச்சா, எல்லா உயிர்வாழியும் இருக்கக்கூடிய எல்லா 84 லட்சம் உயிர்வாழிகளையும் யார் படைச்சாங்க அப்படின்னா பகவான் தான் படைச்சாங்க. ஓகேவா, அது எல்லாருமே பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்திகள் தான். இதுவும் இந்த ஜட இயற்கையில் இந்த பௌதிக இயற்கை பாத்தீங்களா, இது ரெண்டுத்துக்கும் ஆரம்பம் கிடையாது, எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. ஓகேவா, அதாவது இந்த உயிர்வாழியோட உடல்கள் தான் இப்ப உற்பத்தி ஆகுதோ தவிர அந்த ஆத்மாவானவன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்தியமா இருக்கக்கூடியவன். அதே மாதிரி ஜட இயற்கை இந்த பிரகிருதிங்கிறது நித்தியமா இருக்கக்கூடியது. அது அப்பப்ப மகத்தத்துவத்தால் மறைக்கப்படுமோ தவிர அது எப்பவுமே நித்தியமா இருக்கக்கூடியது. சரியா, எது மட்டும்தான் அழியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உடல்கள் தான் அழியும், உடல்கள் தான் மாறுபாடு அடையும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. இந்த அந்த உடல் அந்த ஆத்மா எந்த உடலை எடுக்குது அப்படிங்கிறதும் அதுதான் ஜடத்தின் குணங்கள். எந்த குணத்தினால அது எந்த உடலை எடுக்குதுங்கிற விஷயமோ, அந்த உடல் எப்படி எல்லாம் மாறுபடுது அப்படிங்கிற விஷயமோ எது அந்த ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. அதுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத பகவான் இப்ப சொல்றாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜட இயற்கைங்கிறது அவங்க உற்பத்தி பண்ணது. ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆத்மா ஒரு உயிர்வாழி கொண்ட உடல்ங்கிறது என்னென்ன உடல் அதை எடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீர்வாழில இருந்து ஆரம்பிச்சு மனித உடல் வரைக்கும் எடுக்கும். ஓகேவா, நீர் வாழ்வன, அப்புறம் நிலத்துல வாழ்வன, அப்புறம் ஊர்வன, அப்புறம் பரப்பன, சரியா, அப்புறம் விலங்கினங்கள், இந்த மாதிரி ஒண்ணா எடுத்து அது கடைசியா எங்க வரும் அப்படின்னா மனித உடலை எடுக்கும். செய்யக்கூடிய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அந்த உடல்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அந்த ஆத்மாவுக்கு சேம் ஆத்மா தான், அவன் தான் என்ன செய்யறான், வெவ்வேறு உடல்களை அவன் எடுத்துக்கிட்டே இருப்பான். இதெல்லாம் என்ன அப்படின்னா உற்பத்தி பொருள்கள். இதெல்லாம் எங்க மட்டும்தான் உற்பத்தி ஆகும், இந்த ஜட உலகத்துல மட்டும்தான் உற்பத்தி ஆகும். அப்ப இங்க இருக்கிறதுக்கும் பகவானுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறது இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேவா, ஏன் நம்ம செய்யக்கூடிய கர்மாலதான் இதெல்லாம் நடக்குது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய உடல், நம்ம எடுக்கக்கூடிய இந்த ஆத்மா எடுக்கக்கூடிய உடல்ங்கிறது மாறுபடுது குணத்தின் காரணத்தினால. குணம் தான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம் பண்ணுது, அதுதான் ஜடத்தின் குணங்கள்னு சொல்லியாச்சு. அதனாலதான் இந்த மாறுபாடுங்கிறது நடக்குது. இது எங்க நடக்குது, ஜட இயற்கையில தான் நடக்குது. அப்ப இதுக்கும் பகவானுக்கும் நோ சம்பந்தம். 84 லட்சம் உயிரினங்களுக்கு வழிவகுக்கும் சங்கத்தின் பண்பு என்ன, இந்த மாதிரி இப்ப இந்த இத்தனை லட்சம் உயிரினங்கள் இருக்குல்ல, இது எல்லாம் என்ன மாதிரி உடல் எடுக்கணும் அப்படிங்கிறது அந்த எதை பொறுத்து இருக்குன்றது குணநலன்களை பொறுத்து. அவங்க எடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த 3 மூட்ஸ் ஆஃப் நேச்சர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பண்புகள் தான் அதை வரையறுக்குது. இவன் இந்த உடல் எடுக்க போறான், இவன் இந்த உடல் எடுக்க போறான், இந்த ஆத்மாவுக்கு இந்த உடல் கிடைக்க போகுது அப்படிங்கிறது. மத்தது 21 காரிய காரண கர்த்ருத்வே ஹேது பிரகிருதி உச்யதே புருஷ சுக துக்கானாம் போக்த்ருத்வே ஹேது உச்யதே. ஹரே கிருஷ்ணா. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. ஓகேவா, அந்த ஜட இயற்கை தான் காரணம். ஏன்னா அதோட உற்பத்தி பொருள் தான் இதெல்லாம் தான்.
சோ செயல்கள் எல்லாம் நடக்குது, அந்த செயல்களுக்கான விளைவுகள் எல்லாம் இங்க தெரிய வருது அப்படின்னா அதுக்கு காரணம் இயற்கை தான். இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. ஆனா இது எல்லாத்தையும் பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆன்மா எடுத்திருக்கக்கூடிய உடல் இருக்கு பாத்தீங்களா, அந்த உடல் தான். ஓகேவா? என்ன பண்ணுது, ஒரு ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு நாய் மாதிரி பிறக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நாயோட உடல்ல ஒரு ஆத்மா எடுக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய் மாதிரியான செயல்களை அவன் செஞ்சுதான் ஆகணும். பன்றியோட உடல் அந்த ஆத்மாவுக்கு கிடைக்குது அப்படின்னா பன்றி எந்த மாதிரி விஷயத்தை செய்யுதோ அதை தான் செஞ்சாகணும். ஒரு நல்ல தேவரோட உடம்பு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவருக்கான அந்த குவாலிட்டிஸ் அவன் வளர்த்துட்டு இருப்பான் முன் ஜென்மத்துல, அதோட விளைவுகளை அந்த உடல் அவனுக்கு கிடைச்சிருக்கும். சோ அந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவான். சோ அவன் எந்த சஃபர் ஆகிறானா இல்ல அவன் என்ஜாய் பண்ண போறானா அப்படிங்கிறது அது எடுத்திருக்கக்கூடிய உடலை பொறுத்து தான் இருக்குது. அப்புறம் முன்ஜென்மால செஞ்ச அந்த கர்மாவை பொறுத்து தான் இருக்குது. ஓகேவா? அதாவது நமக்கு வந்து எந்த மாதிரியான உடல் கிடைக்க போகுதுங்கிறது நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். நம்ம போன ஜென்மால செஞ்ச அந்த விஷயங்களால நம்ம கர்ஸ் ஆக போறோமா இல்ல பிளஸ் ஆக போறோமாங்கிறது தான். ஒரு உயிர் வாழியானவன் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட உடல் எடுக்க போறானா அல்லது ஒரு பாவப்பட்ட ஒரு உடல் எடுக்க போறானா அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்குன்னா அந்த கர்மாவோட விளைவால தான் இருக்குது. சரியா? அதனால செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கை தான் காரணம்னு சொன்னாலும் கூட அதனால வரக்கூடிய இன்பம் துன்பம் இருக்கு பாத்தீங்களா, அது யாரால அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உடலை எடுத்திருக்கக்கூடிய உயிர் வாழி தான் அதற்கு காரணம். 22 மாதாஜி. Yes, Mataji. पुरुष प्रकृतिस्थो हि पुंक्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसंगोस्य सत् असत्योनि जन्मसु. हरे कृष्ण माताजी. இவ்வாறாக ஜடையர்க்கில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு, ஓகேவா, 3 குணங்களால அவன் ஆளப்பட்டிருக்கான், கட்டுண்டப்பட்டிருக்கான். அது பப்பெட் ஷோ மாதிரி. அது என்ன பண்ணுது, ஒரு மூடும் என்ன பண்ணுது, அவனை வந்து அப்பப்ப அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவனை மாத்தி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால உயிர் வாழி வேற வேற விஷயங்களை மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருக்கிறான். அது வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் வருபவை, ஏற்படுபவை. எப்ப அது தன்னோட சென்சஸ் எல்லாத்தையும் இந்த இயற்கையில போட்டதுனால வந்த விளைவு. ஓகேவா? உணர்வை கொஞ்சம் ஆன்மீக உணர்வா அவன் திருப்பிந்தானா இந்த மாதிரி கஷ்டங்கள் அவனுக்கு வந்திருக்காது. எல்லாமே ஜட சம்பந்தப்பட்ட உணர்வா அவன் கொடுத்ததுனால அந்த ஆத்மா என்ன பண்றான், இந்த இந்த இமேஜ்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிர் வாழியோட உடலை கூட அவன் எடுக்கிற மாதிரி ஆகுது. பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சிந்திக்கிறான். சில சமயம் நிர்வாழியா இருக்கும்போது அவனோட வாழ்நாள்ங்கிறது எவ்வளவு நாள் இருக்கும். ஓகேவா? அவனுக்கு எந்த அளவுக்கு அவனுக்கு வந்து சஃபரிங்ஸ் இருக்கும், எந்த அளவுக்கு அதுல என்ஜாய் பண்ண போறான், எல்லாமே அவன் என்ன அவனுடைய கர்மாவோட விளைவுதான். ஓகேவா? இது இந்த மாதிரி எந்த ஒரு உடலை வேணாலும், இத்தனை உடல்கள்ல எந்த உடலை வேணாலும் எடுக்கலாம். அதை எடுக்கிறது மூலமா நன்மை தீமை அப்படிங்கறத அவன் சந்திக்கலாம். சந்திச்சுட்டு மறுபடியும் என்ன ஆகும், இறந்த பிறகு மறுபடியும் வேறு ஒரு உடலை தான் எடுக்க போறான். இது எது வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இயற்கையோட முக்குணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அவன் கட்டுண்டு இருக்கிற வரைக்கும், அந்த குணங்களை அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிற வரைக்கும் அப்படி இருக்க போறான். அப்படின்னா இந்த ஜட இயற்கையிலே தான் அவன் மாட்டிட்டு முடிக்க போறான். பரமாத்மா செய்யும் 2 விஷயங்கள். ஒண்ணு சாட்சியா இருக்கிறாங்க பரமாத்மா, இன்னொன்னு என்ன, நம்மளோட உணர்வை வந்து பகவானை நோக்கி திருப்பறதுக்கான எல்லா முயற்சிகளையும் அவங்கதான் கொடுக்குறாங்க. 2 விஷயங்கள். மாதாஜி 23. माताजी. उत्कृष्टानुमन्ता च कर्ता भोक्ता महेश्वर परमात्मेदि सायुक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. हरे कृष्ण माताजी. இருப்பினும் இவ்வுடலில் மற்றவரும் இருக்கின்றார். ஓகே, கஷேத்ரங்கே அப்படின்னு சொல்லும் போது 2 எக்ஸாம்பிள்ஸ், சாரி 2 விளக்கம் கொடுத்தேன் இல்ல. ஒண்ணு என்ன அப்படின்னா அந்த உடலை அறிபவன் வந்து ஆத்மா, இன்னொருத்தவங்க யாரு அப்படின்னா பரமாத்மான்னு 2வது விளக்கம் கொடுத்தோம்ல, அது இப்ப வரப்போகுது. இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவங்கதான் வந்து சுப்ரீம் என்ஜாயர், அவரே இறைவன். அவங்கதான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல கோலோக பிருந்தாவனத்துல பகவானா பார்க்கக்கூடியவங்க தான் இங்க பரமாத்மா சுரூபத்துல இருக்கிறாங்க. பரம உரிமையாளர் அவங்கதான், வந்து இந்த பாடிக்கான ப்ரொப்ரைட்டர் அவங்கதான், பாடியோட ஓனரே அவங்கதான். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவர் அவரே. அவரை நம்ம எப்படி கால் பண்றோம் அப்படின்னா பரமாத்மா நம்ம சொல்றோம். அவங்கதான் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்கதான் வந்து அனுபவிப்பாளர், அவங்கதான் உரிமையாளர், அவங்கதான் நம்மள வந்து பெர்மிட்டும் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து நீ இறங்கி போய் இந்த வேலைகளை செய் அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், இங்க ஃபாலிபிள் கிரியேச்சர்ஸா வந்துட்டு நம்ம பகவானை கம்ப்ளீட்டா மறந்துடுறோம். அதனால கஷ்டப்படுறோம். அந்த உரிமையை கொடுத்தாலும் கூட நம்ம அதை வந்து தப்பா யூஸ் பண்ணிக்கிறோம். 24 மாதாஜி. य एवं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वदा वर्तमानोऽपि न स भूयोऽपि जायते. हरे कृष्ण. உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவை ஜட இயற்கையை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். ஓகேவா? இந்த குணங்களோட நம்ம வச்சிட்டு இருக்கிற அந்த சம்பந்தத்தினாலதான் இந்த உடல்ங்கிறது இவ்வளவு கஷ்டப்படுது. இந்த உடல் கஷ்டப்படுறதுனால மறுபடியும் இந்த ஆத்மாங்கிறவன் இந்த உடல் சம்பந்தப்பட்ட செயல்களே செஞ்சுட்டு இருக்கனால இங்க பிறவி எடுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஒருத்தவனுக்கு புரியுதா, அவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். சோ இந்த உடலை நம்ம விட்டோம் அப்படின்னாதான், அந்த உடல் மேல இருக்கக்கூடிய இந்த பற்றுதலை நம்ம விட்டோம்
அப்பனா தான் என்ன பண்ண முடியும், நம்ம செயல் மேல இருக்கிற பற்றுதல் நம்ம விடுவோம். அப்ப என்ன ஆயிடுவோம், நம்ம முக்தி அடைஞ்சிடுவோம். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. அவன் இப்ப என்ன மாதிரி செயல்களை செஞ்சாலும், அதாவது ஞான யோகம் செஞ்சாலும் சரி, பக்தி யோகம் செஞ்சாலும் சரி, கர்மயோகம் செஞ்சாலும் சரி, அவன் என்ன பண்ண மாட்டான், முக்தி அடைஞ்சதுனால மறுபடியும் அவங்க பிறவி எடுக்க மாட்டான். அவனுக்கு என்ன புரிஞ்சிருச்சு அப்படின்னா, இந்த உடலை எடுத்ததான நோக்கம் அவனுக்கு புரிஞ்சிருச்சு. இந்த உடலை எதனால நம்ம எடுத்தோம், போன ஜென்மால நம்ம பண்ணின சில கர்மாக்களால, அதோட விளைவுகள்னால நம்ம இந்த உடல் எடுத்தோம் அப்படிங்கிற ஞானம் கிடைச்சதுனால வேற எப்பயுமே என்ன ஆகாது, ஒரு உயிர்வாழிக்கு வந்து வேற எந்த உடல் எடுத்தாலும் அந்த சான்ஸ் கிடைக்காது. மனித உடல் எடுக்கும் போது அந்த சான்ஸாவது கிடைக்குது. ஓகேவா, நமக்கு தான் அந்த சிக்ஸ்த் சென்ஸ்னு ஒண்ணு இருக்கு. பகவான் அப்படிங்கிற பத்தி அறிகிற ஒரு ஞானம் நமக்கு இருக்குது, இயற்கையிலே இருக்குது, இயல்பாவே இருக்குது. அதை ஒரு ஆச்சரியர் மூலமா போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இன்னும் கொஞ்சம் நேர்படுத்திக்கிறது மூலமா இந்த ஜென்மத்திலேயாவது நம்ம புண்ணிய காரியங்கள் செஞ்சு அந்த புண்ணிய கர்மாவோட விளைவுகள்னால நம்ம முக்தி அடைய முடியுமா நம்ம பார்க்கணும். ஓகேவா, இப்பயும் வேற ஏதாவது ஒரு ஜென்மா எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு உடல் எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த ஞானம்ங்கிறது இருக்க பெறாது. அதனால இதை ஒரு சான்ஸா வச்சுட்டு என்ன செய்ய முடியும், நம்மளால பக்தி பாதையில முன்னேறி முக்தி அடையணும். 25 மெத்தட்ஸ். Yes, Mataji. ध्यानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्मयोगेन चापरे. हरे कृष्ण. இதுதான் இப்ப நான் போன இதுல சொன்னதுதான். தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும், சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும், வேறு சிலர் பலனை எதிர்பார்த்து செயல்படுவதாலும் காண்கின்றனர். ஓகேவா, பரமாத்மாவை வந்து நம்ம எப்ப பார்க்க முடியும், 3 யோகத்துல எந்த யோகம் பண்ணது மூலமாவும், ஓகேவா, தியான யோகம் பண்ணாலும் சரி, அல்லது ஞானத்தை வளர்க்கக்கூடிய இப்ப பகவான் சொல்றாங்கல்ல இந்த ஞானம், இது எல்லாத்தையும் கத்துக்கிறது மூலமா அறியப்படும் பொருளா பகவான் தான் அப்படிங்கறத அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறது மூலமாவும் சரி, அல்லது பலனை எதிர்பாராது செயல்படுவது கர்மயோகம் ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ்ல சொல்லி கொடுத்தாங்கல்ல அது. இந்த 3த்துனாலே அறியப்படும் பொருள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அந்த பரமாத்மாவை அவங்களால பார்க்க முடியும். அவங்கதான் உண்மையிலேயே பாக்குறவங்க அப்படின்னு பகவான் சொல்லுவாங்க. பாக்கி எல்லாருக்கும் கண் இருந்தாலும் கூட அவங்க பாக்குறது என்ன அப்படின்னு பௌதிக விஷயங்களை தான். யாரு வந்து ஆன்மீக கண்ணோட்டத்தோட, இந்த கண்களாலேயே ஆன்மீக கண்ணோட்டத்தோட உள்ளுக்குள்ள இருக்கிற பகவானை பாக்குறாங்களோ அவங்கதான் உண்மையிலேயே காண்கின்றனர், அவங்கதான் பார்வை இருக்கு அப்படின்னு பகவான் சொல்லுவாங்க. 26 மெத்தட். Yes, Mataji. अन्येत्येवम् अजानन्त श्रुत्वान्येप उपासते तेऽपि साधितरन्त्येव मृत्युं श्रुतिपरायणाः. हरे कृष्ण ஹரே Mataji. கிருஷ்ணா. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், ஆன்மீக ஞானம் எல்லாருக்கும் இருக்குமா, இருக்காது. நம்ம ஆச்சாரியா கிட்ட போய் நம்ம சப்மிசிவா கேட்டு அவங்கள்ட்ட இருந்து நமக்கு அந்த அறிவை எடுத்துக்கிட்டோம்னா தான். அப்படி இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். ஓகேவா, இப்ப பரீட்சித் மகாராஜா இருந்தாங்க, அவங்களுக்கு இயற்கையிலே இருந்தது. அவங்க பிறக்கும் போதே சுபத்திரோட வயிற்றுல இருக்கும் போதே அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, பகவானை பத்தின ஞானம் அவங்களுக்கு இருந்தது. வெளியில வந்ததுல இருந்து அவங்க யாரு, நம்ம வந்து உள்ளர இருக்கும்போது அஸ்வத்தாமன் அந்த விட்டு அந்த அம்புனால அவங்க பிரம்மாஸ்திரத்தினால அவங்கள காப்பாத்தணுங்கிறதுக்காக உள்ளுக்குள்ளேயே அந்த ஊம்புக்குள்ள வந்து கவர் பண்ணாங்களாம் பரமாத்மா. அந்த ஊம்லயே வந்து அப்ப நம்ம பார்த்தோமே அந்த குட்டியோண்டு ரூபத்துல அவங்க யாருன்னு வெளியில வந்து அவன் தேடிட்டே இருந்தாங்களாம். அதனாலதான் அவங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா பரீட்சித்துன்னு வச்சாங்க. பரீட்சை பண்ணி இவங்க தானே நம்ம பார்த்த உருவம், நம்மளோட ஊம்ல இருக்கும்போது நம்மள வந்து ரட்சிக்க வந்த உருவம் வந்து இதுதானா அவங்க பாக்குறவங்க எல்லாரையும் பார்த்துட்டு பரீட்சை பண்ணி பார்த்ததுனால தான் அவங்களுக்கு பேரே பரீட்சித்து. ஓகேவா, சோ அந்த ஞானம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது, அடிப்படையிலேயே சரியா அந்த குழந்தையில இருந்தே அவங்களுக்கு கிடைச்சது. அதனாலதான் கடைசி காலகட்டத்துல அவங்களுக்கு இன்னும் 7 நாள் தான் இருக்குங்கும் போது அவங்க மறுபடியும் அதே ஞானத்தை தேடி அலைஞ்சாங்க. ஓகேவா, அப்படி சில பேருக்கு என்ன இருக்காது, ஆன்மீக ஞானம் அந்த அளவுக்கு இல்லை, அதுல அனுபவம் இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், மற்றவங்கள்ட்ட இருந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதுவும் நல்ல வழி. ஓகேவா, நமக்கா தெரியலனாலும் நம்ம என்ன செய்யணும், ஒரு ஆச்சரியரை அணுகணும் அப்படிங்கறத சொல்லப்பட்டிருக்கிற கருத்து. அவங்க மூலமா நம்ம என்ன செய்வோம், அந்த ஞானத்தை வளர்த்துப்போம். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பிறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். நமக்கா தெரிஞ்சதுனாலும் நம்ம என்ன செய்யலாம், முக்தி அடைஞ்சிடலாம். நமக்கு தெரியல, ஆச்சரியக்கிட்டே இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னாலும் அதை கேட்கறதுக்கான இயல்புகள், அதுக்குன்னு சில குவாலிட்டிஸ் இருக்குல்ல, அந்த பண்புகள் அதை வளர்த்துக்கிட்டு அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சர்வீசஸ் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து பணிவோடையும் அன்போடையும் பக்தியோடையும் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்ம என்ன பண்ணுவோம், முக்தி அடையலாம். பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றன என்ன அர்த்தம், இந்த சைக்கிளை நம்ம வந்து கம்ப்ளீட்டா பிரேக் அவுட் பண்ணிடுறோம்னு அர்த்தம். பர்த் டெத் சைக்கிளை பிரேக் அவுட் பண்ணிடுறோம். 27 மெத்தட். यावत् सञ्जायते किञ्चित् सत्त्वं सदा वरजङ्गमं क्षेत्रक्षेत्रज्ञ संयोगात् तद्विद्धि परदर्शव.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாரதர்களில் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ, ஓகேவா? இது ஏற்கனவே சொன்னதுதான், மறுபடியும் பகவான் இந்த இடத்துல வந்து ரீட்ரேட் பண்றாங்க. அவை எல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். செயல்களின் களம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல், ஓகேவா? களத்தை அறிபவன் யாரு அப்படின்னா கஷேத்திரங்க. இது ரெண்டும் இணைந்த கலவைதான் என்ன அப்படின்னா நம்ம பாக்குறது எல்லாம், ஓகேவா? ஏன்னா எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானம் தான். எல்லாமே பகவான் படைச்சதுதான். பகவான் படைச்சது எல்லாமே நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உடலையோட ஆத்மாவுக்கு அது பகவானோட நடந்தது, ஓகேவா? அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு ஞானம் அவனுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, பகவான் மேல தன்னுடைய முழு, அதுதான் அறியப்படும் பொருள், அவர் தான் பரம இலக்கு அப்படின்னு முழு நம்பிக்கையை வைக்கிறவனுக்கு எதுவுமே எப்படி அப்படின்னா சாத்தியப்படும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 28 மாதாஜி. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யத்ஸ்வ வினஷ்யந்தம் யஃ பஷ்யதி ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும். எல்லாருக்குள்ள யாரு இருக்கிறாங்க? பரமாத்மா இருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரியுமா? தெரியாது, ஓகேவா? இது நம்ம பார்த்திருக்கோம், தத்வித்தி பிரணிபாதி, சாரி, ஹரே கிருஷ்ணா, அந்த ஸ்லோகா இல்ல, விஷயா விடய சம்பன்னே. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கற்றறிந்த பண்டிதனுக்கு வந்து என்னென்ன தெரியும் அப்படின்னா, ஒரு பிராமணன் உடம்புல இருக்கிறது, அப்புறம் ஒரு பசுவோட உடம்புல இருக்கிறது, ஒரு யானையோட உடம்புல இருக்கிறது, ஒரு நாயை தின்பவன், எல்லார் உடல்ல கூட இருக்கக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா சுரூபத்துல பகவான் தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு பண்டிதனுக்கு தெரியும்னு நம்ம ஒரு ஸ்லோகம் பார்த்திருக்கோம் 5th சாப்டர்ல. அதேதான், கிட்டத்தட்ட அதேதான் இது. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் யார் இருக்கிறாங்க? பரமாத்மாவே இருக்காங்க அப்படின்னு காணக்கூடியவன். அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவன், அவன் தான் உண்மையில் காண்பவன். யாருக்கு அந்த நிதர்சனமான கண் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா உடலுக்குள்ளேயும் ஜீவாத்மா இருக்கிற மாதிரி பரமாத்மாவும் இருக்கிறாங்க. இந்த உடல் அழிஞ்சாலும் கூட ஆஃப்டர் சம் டைம் அதுக்குன்னு ஒரு எக்ஸ்பைரி டேட் வந்துருச்சு அப்படின்னா அந்த உடல் அழிய போகுது அப்படின்னா அப்ப உடல் மட்டும்தான் அழியும். ஏன்னா உடல் தான் மாற்றத்துக்கு உட்பட்டது, சரியா? அந்த 6 மாற்றங்கள், பிறக்கிறதுல இருந்து இறக்குற வரைக்கும் 6 மாற்றங்கள் இருக்குது. அது எல்லாத்துக்கும் முடிச்சுட்டு அந்த உடல் தான் அழிய போதோ தவிர உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவும் பரமாத்மாவும் நித்தியமானவங்க, மாற்றம் இல்லாதவங்க, அழியாதவங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும் அப்படின்னா அந்த ஞானம் உடையவங்களுக்கு மட்டும்தான். அவன் தான் பஷ்யதி ச பஷ்யத்தின்னா உண்மையில் காண்பவனாகிறான். பாக்கி எல்லாருமே பாக்குறோம்னாலும் யார் அந்த ஸ்திரமான நம்பிக்கையோட பாக்குறாங்கன்னா இவங்கெல்லாம் தான். 29 மாதாஜி. समं पश्यन् हि सर्वत्र समवस्थितं ईश्वरं न हि नस्त्यात्मनात्मानं तदो याति परां गतिं. हरे कृष्णा. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழியிலும் சமமாக விற்றிருப்பதை காண்பவன். பரமாத்மா வந்து அங்க கொஞ்சம் அதிகமா ஒரு ஒரு அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக ஒரு விஷயம் கொடுத்துட்டு இவங்களை என்ன பிடிக்காதனால கொஞ்சோண்டு இருக்கிறேன் இல்ல, எல்லா இடத்துலயும் இப்படி இருப்பாங்க. சேம் ஈக்குவல் அமௌண்ட் ஒரே மாதிரி டிஸ்ட்ரிபியூட் ஆயிருப்பாங்க. தன்னை என்ன பண்ணிருப்பாங்க, எல்லா இடத்துலயும் அவங்களோட பிரவாகம்ங்கிறது ஒரே மாதிரியே இருக்கும், சமமா இருக்கும், பாரபட்சம் காட்ட மாட்டாங்க, சரியா? எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வழிகிட்டையும் சமமாக அவங்கதான் விட்டு இருக்கிறாங்க. தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. ஏன்? நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பகவான் தான் யாரு இருக்கிறாங்க? எதிரிக்கிட்டரையும் இருக்கிறாங்க. அது யாரா இருந்தாலும் சரி. ஆனா அந்த பரமாத்மாவுக்கு மேல நம்ம பண்ணிருக்காங்க, அந்த ஒரு உடலை உடுத்தி இருக்கிறாங்க. அந்த உடல்ங்கிறது மாறக்கூடியது. இன்னைக்கு என்ன உடல் இருக்குது? ஒரு யானை உடல் இருக்குது. நாளைக்கு ஒரு சிங்கம் உடல் கிடைக்கும். இன்னொரு ஜென்மால மனித உடல் கிடைக்கும். இன்னொரு ஜென்மால ஒரு பட்டாம்பூச்சி உடல் கிடைக்கும், ஓகேவா? உடல்ங்கிறது மாறக்கூடியது. நம்ம டெய்லி நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ் எப்படி மாத்துறோமோ அந்த மாதிரி ஒரு பிறப்பிறப்புக்கு அப்புறமா நம்ம அந்த உடையை மாத்திக்கிட்டே இருக்கிறோம். அதனால என்ன செய்ய மாட்டான், இழிவுபடுத்தும். அப்படி இழிவுபடுத்தினான்னா என்ன அர்த்தம்? தனக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை இழிவுபடுத்திக்கலாம்னு அர்த்தம். அதனாலதான் அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பகவானை நம்ம திட்டுறோம்னு அர்த்தம், சரியா? அவங்களை நம்ம அபியூஸ் பண்றோம்னா அந்த உடம்ப நம்ம அபியூஸ் பண்ணல, அந்த பரமாத்மாவை நம்ம அபியூஸ் பண்றோம்னு அர்த்தம். இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை எனக்கின்றான். இது ஒரு குவாலிட்டி தானே, அவங்க சொன்ன ஞானத்துல இது ஒரு குவாலிட்டி, அஹிம்சா, சரியா? 30 மாதாஜி. प्रकृत्यैव च कर्माणि क्रियमाणानि सर्वशः यः पश्यति तदात्मानं அஹர்தாரம் ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனை உண்மையில் காண்கின்றான். ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடல், சரியா? இந்த உடல் தான் என்ன பண்ணுது அப்படின்னா எல்லா செயல்களையும் செய்யுது. ஏன்னா உடல் தான் என்ன அப்படின்னா செயல்களின் களம், கஷேத்திரம், அதுதான், அங்கதான் நடக்க போகுது. பகவான் அது மூலமா தான் எல்லா செயல்களையும் செய்ய வைக்கிறாங்க. இது ஒரு கருவியா யூஸ் பண்றாங்க. பகவான் என்ன பண்றாங்க, இந்த உடலை வந்து கருவியா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆத்மா எதையும் செய்யறது இல்லை. ஆத்மா என்ன பண்ணுது? ஜட அந்த புலன்களுக்கு மனம் அடிமைப்பட்டு போச்சு அப்படின்னா ஆத்மா அது வழியில போகுது. இல்ல மனம் வந்து புலன்களை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு அப்படின்னா ஆத்மா அது வழியில போகுது. ஓகேவா? சோ ஆத்மாவுக்கு அந்த இடத்துல எந்த வேலையும் இல்லை. எல்லாத்தையும் செய்யறது எது? இந்த செயல்களின் களமாக்கி இந்த உடல் தான். இந்த உடல் மூலமா இந்த உடலை கருவியா பயன்படுத்தி பகவான் தான் எல்லாத்தையும் செய்ய வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையான ஞானம் யாருக்கு இருக்குதோ அவன் தான் என்ன அப்படின்னா பகவான் சொல்ல அத்தனை ஞானத்தையும் பார்த்தவன் ஆகிறான். 33 மாதாஜி. Yes, Mataji. Yada sarvakadam saushyaad akasham nobalivyate sarvatravastito tehai tadatma nobalivyate. Hare Krishna Mataji. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இருக்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. நம்ம பார்க்கும்போது தெரியும் அந்த இடத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கடலும் அந்த வானமும் தொட்டா மாதிரி இருக்கும். ஓகேவா? அது தொடுவானம்னு சொல்லுவோம்ல நம்ம. ஆனா அது ஆக்சுவலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிட்ட போன போக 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 அது எப்படி போயிட்டே இருக்கும். அதே மாதிரியே தான் அது இருந்துகிட்டு இருக்கும். தவிர இதை டச்சே ஆகாது. சரியா? அதாவது ஆகாயத்தை விடுங்க. ஆகாயத்துல இருக்கக்கூடிய காற்றுன்னு வச்சுக்கோங்களேன். காற்று என்ன பண்ணுது? மண்ணுக்குள்ளேயும் போகும், தண்ணிக்குள்ளேயும் போகும், வேற ஏதாவது அசிங்கமான பொருட்குள்ளேயும் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அந்த காற்று மாசம் அடையுதா? இல்ல. அதுவும் காற்று மாசம் அடையாது. அது தன்னுடைய நிலையை அது மாத்திக்காது. அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. இது ஒரு ஞானம். ஓகேவா? அந்த ஆத்மா என்ன செய்யல? எதையுமே இந்த உடல் சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாத்தையும் எது செய்யுது அப்படின்னா உடல் தான் செய்யுது. உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சூட்சும உடலான மனம், புத்தி, அகங்காரம் இது சொல்படிதான் அந்த புலன்கள் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மாவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது யாருக்கு தெரியும் அப்படின்னா அந்த ஒரு பிரம்மன் பார்வையில பகவானை உணர்ந்த அந்த ஞானத்தின் பார்வையில நம்ம பார்க்கும்போது இந்த விஷயம் புரியும். 34 மாதாஜி. Yes, Mataji. Yada prakashyat ega krasnam logam imam ravi kshetram kshetri tada krasnam prakashayadi bharata. Hare Krishna Mataji. கிருஷ்ணா, பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். இப்போ ஒரு உடல், அந்த உடல் வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கு, உணர்வே இல்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது என்னன்னு சொல்லுவோம்? அந்த உடல் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருந்தாலும், அந்த உடல் மேல எவ்வளவு ஆர்னமெண்ட்ஸ் போட்டிருந்தாலும், அதுக்கு அவ்வளவு பட்டு பீனாம்பரம் எல்லாம் போட்டிருந்தாலும் அதுக்குன்னு ஒரு மதிப்பு இல்லை. ஏன்னா அது உணர்வு இழந்துருச்சு. ஓகேவா? உணர்வுங்கிறது என்ன அப்படின்னா உயிர், அந்த ஆத்மாங்கிறது அதை விட்டு போயிடுச்சு. ஓகேவா? அப்ப அதுக்கு மேல என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சடலம், கார்ப்ஸ் அதை சொல்லிடுவோம். ஓகேவா? அப்ப அந்த உடலுக்கு வந்து ஒரு தகுதி எப்ப கிடைக்குது அப்படின்னா அதுக்குள்ள இருக்கிற ஆத்மா இருக்கிறதுனாலதான். அந்த ஆத்மா தான் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த உடலை இயங்க வைக்கிறதுனா அத்தனை ஆற்றலையும் கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஆத்மாவோட சைஸ் அத்தனும் உண்டு. அது அந்த ஹிருதயத்துக்குள்ள ஒரு இடமா இருக்குது. அது என்ன பண்ணுது? உடல் பூரா தன்னுடைய ஆற்றலை பரவி இருக்குது. அதுக்கு எதை நல்லச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவது போல. ஓகேவா? எல்லா இடத்துலயும் சூரியன் தன்னோட ஒளிக்கதிரை பரப்புறது மூலமா எல்லா இடத்தையும் என்ன பண்ணிடுறாங்க? வெளிச்சப்படுத்திடுறாங்க. சூரியனோட வெளிச்சங்கிறது என்ன இருக்கும் அப்படின்னா ஏதோ ஒரு அதோட எச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எச்சம் என்ன ஆயிடுது? ஒரு பேர்டு ஒண்ணு போட்டு போகுது, பறவை ஒண்ணு அதோட எச்சம் விட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரம் அது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு வந்து ரொம்ப ஆக்வர்டா இருக்கும். அதுவே காஞ்சிருச்சுன்னா அது உரமா போயிடும். ஓகேவா? அந்த காய வைக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் தான். சூரியன் வந்து என்ன செய்யலாம்? நான் நல்ல தண்ணியில மட்டும்தான் நான் வந்து வெளிச்சத்தை பரப்புவேன். ஒரு நல்ல ஒரு இடத்துல மட்டும்தான், கோவில் மேல மட்டும்தான் நான் வெளிச்சம் அடிப்பேன். இது வந்து எனக்கு பிடிக்காத இடம், இது மேல என்னுடைய வெளிச்ச பிரகாசத்தை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணல? பாரபட்சம் காட்டல. ஓகேவா? பாரபட்சம் காட்டாம சூரியத்தோட பிரகாசம்ங்கிறது எல்லா இடத்துலயும் அந்த ஒளி வெள்ளத்தை பரப்புற மாதிரியே உள்ளுக்குள்ள உரையக்கூடிய ஆத்மாவும் என்ன செய்யறான்? அந்த ஆற்றலை இந்த உடல்ல இருக்கிற எல்லா அங்கங்கள் மேலையும், ஓகேவா, எல்லா அங்கங்கள் மேலையும் அந்த ஆற்றலை செலுத்துறான். அதை எல்லா இடத்துக்கும் அந்த உணர்வுங்கிறது கிடைக்குது. அந்த உணர்வை ஒரு இடத்துல நிறுத்தலாம் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த உடல்ங்கிறது சடலம். ஓகேவா? அந்த உடல்ங்கிறது என்ன ஆயிடும்? ஒரு உணர்வற்ற ஒரு நிலைக்கு போயிடும். சோ சூரியன் பிரகாசப்படுத்துற மாதிரி இந்த ஜட உடலை பிரகாசப்படுத்துறது யாரு அப்படின்னா உள்ளுக்குள் உரையக்கூடிய ஆத்மா. 35 மாதாஜி. Yes, Mataji. Kshetra kshetrajnayor evam antaram jnana sashusha bhuda prakriti moksham cha eviduryanti cheparam. ஹரே கிருஷ்ணா. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து, இப்போ நமக்கு இதுல இருந்து புரிஞ்சிருக்கும் உடல் வேறு, ஜட உடல்ங்கிறது வேறு, உடலின் உரிமையாளன்கிறவன் வேற. உடலின் உரிமையாளன் என்ன செய்யறான்? அந்த ஆற்றலை மட்டும்தான் கொடுக்குறான். பட் செயல்பாடுகள் எல்லாத்தையும் எது செய்யுது அப்படின்னா இந்த ஜட உடல், ஸ்தூல உடல், சூட்சும உடல் ரெண்டும் இணைந்துதான் அந்த வேலைகளை செய்யுது. அந்த கர்மங்களுக்கும் இந்த ஆத்மாவுக்கும் சம்பந்தம் எதுவும் கிடையாது. ஓகேவா? ஆத்மா வந்து ஒரு தூய உணர்வோட தான் பகவான் கிட்ட இருந்து இறங்கி இங்க வரான். பட் இங்க வந்து ஜடக்கலங்கம் அடையறதுனால ஜட செயல்களுக்கு மேல பற்று
பற்றுதல் கொண்டு ஜட செயல்களா செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதனால இந்த பர்த் சைக்கிள்ல மாட்டிக்கிறான். பட் அது களங்கமடையாம இருந்தது அப்படின்னா அந்த உடல் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் செயல்களா மாறிடும். டிவோஷனல் சர்வீசஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப அதுக்கு மேல என்ன ஆகாது, நமக்கு இன்னொரு ஒரு பாடிங்கிறது நம்ம எடுக்க வேண்டிய வேலை கிடையாது. நமக்கு டைரக்டா மோட்சம் தான், நம்ம முக்தி அடைஞ்சிருவோம். ஓகேவா? இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து, இது ஞானம் இருந்தா மட்டும்தான், பகவான் சொன்னாங்கல்ல அந்த ஞானம் எல்லாம் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா நம்ம அறியப்படும் பொருள் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும், நம்மளோட பரம இலக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். அது மூலமா அந்த ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொள்ளலாம். இப்ப இந்த கட்டுண்ட ஆத்மா, அந்த கண்டிஷன் சோல் அப்படிங்கிற பேரே இந்த சோலுக்கு போயிடும். என்ன, நம்மலாம் லிபரேட்டட் சோல், எலிவேட்டட் சோல் ஆயிடுவோம். சரியா? அப்ப என்ன ஆயிடுவோம், நம்ம பரம இலக்கினை அடைவோம், பகவானோட திருவடி பாதத்தை நம்ம சேர்ந்துருவோம். இது வந்து சித்திரகேதுன்னு ஒரு ராஜா இருந்தாங்க. அந்த சூரசேன நாடுல வந்து அந்த ராஜா வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய வைஃப்ஸ், நிறைய மனைவிகள் இருந்தாங்க. ஆனாலும் பெரிய ராஜ்யம், பெரிய ராஜா, நிறைய ஆட்சி பண்ணாங்க, எக்கச்சக்க செல்வம் எல்லாம் இருக்கு, அவ்வளோ சுகம் எல்லாம் இருந்தாலும் கூட அவங்க மனசுக்குள்ள ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அப்புறமேட்டு அந்த கண்ட்ரியை ஆட்சி பண்றதுக்கு, அந்த ராஜ்யத்தை ஆள்றதுக்கு வாரிசு கிடையாது, அவங்களுக்கு குழந்தைகள் கிடையாது, அவ்வளவு ஒய்ஃப் இருந்தாலும் கூட. அதனால அவங்க ரொம்ப சந்தோஷம் இல்லாம துன்பமா இருக்கும்போது அப்ப வந்து அங்கிரர் நினைக்கிறேன், அங்கிரர்னு ஒரு ரிஷி, அவர் வருவார். அவர் வந்தோன்னா மன்னனோட குறை அவருக்கு தெரியும், எதனால அவர் துக்கமா இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த குறை அவருக்கு தெரியும். இருந்தாலும் மன்னன் வாயால கேட்கணுங்கிறதுனால கேட்பாங்க, என்ன மன்னா, ஏன் இந்த மாதிரி கவலையோட இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல எனக்கு ஒரு வாரிசு இல்ல, எனக்கு ஒரு மகன் பிறந்தான் அப்படின்னா நான் என்ன செய்வேன், அவனை பாராட்டி சீராட்டி வளர்ப்பேன், அப்புறமேட்டு அவனுக்கு இந்த ராஜ்யத்தை கொடுப்பேன், அவன் ஆட்சி செய்யறது பார்த்து என்னால சந்தோஷப்பட முடியும் அப்படின்னு. அவன் எப்படி இருக்கான்னா அடுத்ததுன்னு இந்த ஜட ஆசையிலேயே மூழ்கி இருக்காங்கிறது தெரியுது. ஓகேவா? சோ இப்படி இருக்கியா, உன்னை வந்து என்ன செய்யணும், மோட்ச பாதைக்கு கொண்டு வரணும். அது ஒரு எண்ணம் வரும்ல யாருக்குமே, ஒரு சேஜ், அவங்க ஒரு முனிவர் முற்றும் துறந்தவர், அவருக்கு என்ன வரும் அப்படின்னா இவனை வந்து இந்த கலங்கப்பட்ட இந்த உலகத்துல இருந்து, இந்த ஜட ஆசையிலிருந்து விடுவிக்கணும் அப்படி, பகவத் தொண்டுல அவனை தன்னை மாத்த வைக்கணும் அப்படின்னா, இல்ல அந்த குழந்தை பத்தி எல்லாம் ஆசையெல்லாம் வேண்டாம், நீ நேரா சாமி இது பக்தி தொண்டுல வா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, அவங்க பாதையிலே போய் அவங்கள நம்ம என்ன பண்ணணும், சரி கட்டி ஆகணும். சில பேரை ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி என்ன செஞ்சாரு, ஓகே நான் உனக்கு வந்து ஒரு யாகம் வளர்க்குறேன், அந்த யாகத்தோட பலனா உனக்கு ஒரு குழந்தை பிறக்கிற மாதிரி நான் உனக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாகம் வளர்க்குறாங்க. யாகம் வளர்த்துட்டு யாகத்தோட கடைசியில அந்த யாகத்திலிருந்து அவிர்வாகம் வரும்ல, அந்த அவிர்வாகத்தை எடுத்து மன்னனுடைய ஒரு மனைவி கிருத்தத்யுதின்னு நினைக்கிறேன், அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அந்த அந்த செம்பை வந்து அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. கிருத்தத்யுதி என்ன பண்றாங்க, அந்த அமிர்தத்தை வாங்கி சாப்பிடுறாங்க. சாப்பிட்டோன்னு மத்த மனைவிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க, ஆனா மன்னர் யார்ட்ட கொடுக்குறாங்கன்னா அந்த முதல் மனைவி கிட்ட தான் கொடுக்குறாங்க. அதனால பலனா அவங்களுக்கு என்ன ஆகுது, குழந்தை பிறக்குது. அந்த அவ்வளவு நாள் கழிச்சு வாரிசே இல்லாத அந்த ராஜ்யத்துக்கு ஒரு வாரிசு, ஒரு ஆண் குழந்தை பிறந்தோன்னே அந்த நாடே சந்தோஷப்படுது. அவ்வளவு பேருக்கு அவ்வளவு சந்தோஷம், எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு மன்னர். சித்திரகேது மன்னர் வந்து எல்லாருக்கும், கேட்கறவங்களுக்கு எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாரு. அவருக்கு என்ன, தன்னோட இலக்கு அடைஞ்சிட்டோம், நம்ம சந்தோஷத்தோட உச்சத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல அவர் இருக்கிறாரு. ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்குமே இது இருக்கதானே செய்யும். எதுக்காக நம்ம ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருக்கோமோ அது நடந்தது அப்படின்னு நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு அந்த சந்தோஷத்துல இருக்கிறாரு. சரி, ஓகே, அவரு சந்தோஷத்துல இருக்கிறாரு. ஆனா வந்து அங்க அந்த முனிவர் இருக்காருல, அவர் மறுபடியும் வர்றாரு. வந்துட்டு உனக்கு இப்ப பையன் பிறந்திருக்கிறான், ஆனா உனக்கு இவன் ஒரு சுகத்தையும் தருவான், ஒரு துக்கத்தையும் தருவான் அப்படின்னு சொன்னோன்னா இவருக்கு ஒண்ணும் புரியல. சுகம் ஓகே, நமக்கு தான் பையன் பிறந்துட்டான், அதனால நமக்கு சுகம், ஆனா துக்கம்னு ஏன் சொல்றாரு, இது இல்ல என்ன துக்கம் நமக்கு வரப்போகுது, ஒருவேளை நம்ம பெரிய ராஜ்யத்துக்கு நம்ம வந்து இளவரசனா பிறந்துட்டோம், நம்ம அப்பா வந்து நமக்கு இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிறாங்க, நம்ம இதை நல்லா ஆண்டு அனுபவிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு ப்ரைடு வரும்ல, ஒரு ஒரு பெருமை, தற்பெருமை ஒண்ணு வரும்ல, அதனால பையன் கெட்டு போயிடுவானோ அப்படின்லாம் இவர் யோசிப்பாரு சித்திரகேது மன்னர். சரி, ஓகே, அதை வந்து வழி நம்ம என்ன பண்ண, வளரும் போது அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்துடுறாங்க. அது குழந்தை படுத்துட்டு இருக்குது. ஆனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன்னருக்கு சுற்றியுள்ள இருக்க எல்லாருக்கும் தான் சந்தோஷமா தவிர, மன்னரோட முதல் மனைவி தானே கிருத்தத்யுதிக்கு தானே அந்த குழந்தை பிறந்தது, மற்ற மனைவிகள் எல்லாருக்கும் என்ன ஆகுது அப்படின்னா பொறாமை கொள்றாங்க. என்ன, நமக்கெல்லாம் பிறக்கல, பகவான் இந்த இது அவிர்வாகத்தை வந்து முதல் மனைவிக்கு கொடுத்ததுனால அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பலன் கிடைச்சது, அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தைய வந்து ஏதாவது பண்ணி கொன்னுடலாம். ஓகேவா? இதை வந்து நம்ம கில் பண்ணாதான் இந்த இந்த சந்தோஷம் போயிடுச்சு அப்படின்னா, இது இருக்கிற குழந்தை போகுது, நமக்கான வாரிசு போயிடுதுங்கிறது எண்ணாம அவங்க என்ன செய்யறாங்க, இந்த சந்தோஷத்தை எப்படியாவது நம்ம இந்த இடத்துல வந்து இல்லாம ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு என்ன பண்ணிடுறாங்க, விஷம் கொடுத்துடுறாங்க. அந்த குழந்தை இறந்துருது. தொட்டில படுத்துட்டு இருக்க குழந்தை இறந்துருது. அதை சாகடிக்கிற அளவுக்கு அவ்வளவு மனசு அப்படி அவங்க கல்லஞ்ச கரிகளா இருக்கிறாங்க, இறந்துருது அந்த குழந்தை. அதை பார்த்த உடனே வந்து சித்திரகேது மன்னருக்கு துக்கம் தாங்கல, மனைவி கிருத்தத்யுதிக்கு துக்கம் தாங்கல, போல இதுவே அரண்மனையே அழுகுது, என்டையர் ராஜ்யமே அழுகுது. எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா அதுக்காக அவ்வளவு வருத்தப்படுறாங்க, அவ்வளவு துக்கப்படுறாங்க. இப்படி ஒரு விஷயம் நம்மளோட ராஜ்யத்துல நடந்துருச்சு,
இவ்வளவு நாள் கழிச்சு மன்னருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. பட் அந்த குழந்தை என்ன ஆகல, அவரால நீடிச்ச ஒரு இன்பத்தை கொடுக்க முடியல. அவருக்கு அந்த சந்தோஷங்கிறது நிலைக்காம துக்கமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவ்வளவு புலம்பி அழறாரு சித்திரகேது மன்னர். நான் என்ன பாவம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எல்லாருக்கும் தான தர்மங்கள் எல்லாமே நல்லா தானே பண்ணினேன், யாரோட எந்த ஒரு கெடுதலையும் நான் செய்யலையே, சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை நல்ல தர்ம காரியங்கள் எல்லாமே நான் செஞ்சனே அப்படின்னு சொல்லி அவர் அழும்போது மறுபடியும் அதே முனிவர் வர்றாரு, அந்த முனிவர் வர்றாரு. வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்றாரு, நான் சொன்னனே உனக்கு ஒரு குழந்தை பிறப்பான், அவனுக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பான் துக்கத்தையும் கொடுப்பான் நான் சொன்னனே அப்படின்னு சொல்றாரு. இல்ல நான் இதை இவ்வளவு சீக்கிரம் எதிர்பார்க்கல, எனக்கு பையன் பிறந்தா அவன் சந்தோஷம் நான் நினைச்சேன், இவ்வளவு சீக்கிரமா அவன் என்னை விட்டு போயிடுவான்னு எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அவர் புலம்புறாரு. ஓகே அப்படியா, நீ புலம்பாத. இப்ப என்ன, ஒரு குழந்தை உனக்கு பிறந்தது, உனக்கு ஒரு இளவரசன் ஒருத்தன் கிடைச்சான். ஆனா இதுதான் வாழ்க்கை, இது பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புங்கிறதான் வாழ்க்கை. இந்த சூழல்ல தான் நம்ம மாட்டிட்டு இருக்கோங்கிற இந்த ஒரு விஷயம் உனக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக கூட பகவான் இதை கொடுத்திருக்கலாம். சோ இதுல இருந்து நீ வெளியில வா, அந்த மாதிரி புலம்பாதன்னு சொன்னாலும் அவன் ஆற்றாமை தாங்க முடியல. யாருக்குமே என்ன பண்ண முடியாது, புத்திர சோகம்ங்கிறது நம்மளால கன்சோல் பண்ணக்கூடிய முடியாத ஒரு விஷயம். அது அவனை அதுல இருந்து வெளியில கொண்டு வர முடியல. உடனே அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய தவ வலிமையினால அந்த இறந்து போன குழந்தையோட ஆத்மாவை வர வைக்கிறாரு. ஓகேவா, அந்த ஆத்மா அப்பதான் போயிருக்குது, அந்த உடலை விட்டு போயிருக்குது. அந்த ஆத்மாவை மறுபடியும் வர வைக்கிறாரு. அது அந்த ஆத்மா வருது, சின்ன குழந்தையோட அந்த ஆத்மா வருது. திரும்பி அவரு சொல்றாரு, இங்க பாரு, உன்னுடைய உடல் இது, நீ எடுத்தது, உன்னோட அப்பா அம்மா இவங்க நீ போனதுனால அழறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொல்றாரு. உடனே அந்த ஆத்மா கேக்குது, இந்த உடலா, இது நான் போட்டதா, இது எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. எப்ப எந்த ஜென்மால நான் இந்த உடலை எடுத்தேன், எந்த ஜென்மால நான் அந்த உடல் எடுத்த போது எனக்கு அப்பா அம்மாவா இவங்க இருந்தாங்க, இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்டதுனால இவங்க எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க, இவங்களுக்கும் எனக்குமான தொடர்புங்கிறது என்ன அப்படின்னு அந்த குழந்தை கேட்டுச்சு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் வேறு ஆத்மா வேறு. உடல் மேல நம்ம வைக்கக்கூடிய பாசத்தை தான் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அந்த ஆத்மா மேல நம்ம வைக்கக்கூடிய தொடர்புன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலா அது கிடையாது. ஆத்மாங்கிறவன் என்ன அப்படின்னா, எதுக்கும் சம்பந்தப்படாதவன், எதுக்கும் தொடர்பு அற்றவன். யாரோட மட்டும்தான் அவனுடைய நித்திய தொடர்பு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட மட்டும்தான். சோ அந்த ஆத்மாவுக்கு இந்த இந்த அம்மா அப்பான்னு இல்ல, வேற ஒரு உடலை காமிச்சு இதை நீதான் எடுத்திருந்த, அந்த ஜென்மால உனக்கு அப்பா அம்மாவும் அவங்கதான் இருந்தாங்கன்னு காமிச்சிருந்தாலும் அந்த ஆத்மாவுக்கு ஞாபகம் இருக்குமா, இருக்காது. வேற ஒரு உடலை காமிச்சு இந்த ஜென்மால நீ இந்த உடலை எடுத்த, அப்ப உனக்கு அம்மா அப்பாவா இவங்க இருந்தாங்கன்னா அது ஞாபகம் இருக்குமா, இருக்காது. ஆனா பகவான காமிச்சோன்னே எப்படி தெரியும், நான் எந்த உடல்ல இருந்தாலும் கூட என் கூடயே பிரயாணம் பண்ணாங்க யாரு, இவங்கதான். 4 கை ரூபத்தோட பரமாத்மா ரூபத்தோட என் கூடயே இருந்தவங்க இவங்கதான். நிச்சயமா இவங்களோட தான் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், என்னோட லிங்க், என்னோட என்ன சொல்றது, நான் என்னோட தொடர்பை நான் ஏற்படுத்திக்கிட்டு இருந்தேன். இவரை நான் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த உடலை விட்டு வெளியாகி இந்த உடலை நான் திறந்துட்டு வெளியில போய் நான் பரம இலக்கான பகவானை நான் அடைஞ்சேன் அப்படின்னு எந்த ஒரே ஒரு ஞாபகம் மட்டும் இருக்கும் அப்படின்னா, பரமாத்மாவோட தான் வளர்த்துக்கிட்டு அந்த தொடர்பு மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். இந்த உடல் சார்ந்த அந்த தொடர்புகள்ங்கிறது எது வரைக்கும் தான் இருக்கும் பாத்தீங்கன்னா, உடலுக்குள்ள அந்த ஆத்மா இருக்கிற வரைக்கும் அந்த உணர்வு மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்குமோ தவிர ஆத்மாவுக்கு அந்த நினைவு இருக்காது. ஓகேவா, சித்திரகேது மன்னன் வழியா பகவான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் வேறு அந்த ஆத்மா வேறுங்கிற இந்த எண்ணம் இருந்தா மட்டும்தான் நமக்கு என்ன வராது, இந்த ஜட ஆசையில இந்த பௌதிக உலகத்து மேல நம்ம இருக்கக்கூடிய இந்த பேராசை இருக்கு பாத்தீங்களா, டிசையர்ஸ், இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட்டா நம்ம ரிலீவ் பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு கதை நமக்கு புரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த நாலேஜ் நமக்கு கல்டிவேட் பண்ணிக்க முடியும் நம்மளோட மனசுல. அதுக்காக தான் இந்த சித்திரகேது கதை சொன்னேன். சோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில நம்ம பலவிதமான இன்ப துன்பங்களை சந்திக்கிறோம். இது எதையுமே நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில நம்ம ரிலேட் பண்ணி பார்த்துக்க கூடாது. எல்லாமே என்ன அப்படின்னா, ஒரு இன்பம்னு வந்ததுன்னா துன்பம்னு வரும். இந்த துன்பம் சாஸ்வதமா இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்பம் வரும். எல்லாமே நிலை இல்லாதது, மாற்றம் உடையது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியணும். எது மட்டும்தான் மாற்றம் இல்லாதது அப்படின்னா, நம்ம பகவான் மேல வளர்க்கக்கூடிய அன்பு, பகவானோட நம்ம வளர்த்துக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் மட்டும் தான் என்ன அப்படின்னா மாற்றம் அடையாதது, ஒரே மாதிரியே இருக்கும். வேணா அது முன்னேற்ற பாதையில வேணாலும் அது போகும் தவிர அது பின்தங்க விடக்கூடாது நம்ம. ஓகேவா, இந்த ஞானத்தோட நம்ம இன்னைக்கு இந்த செஷனை முடிச்சுப்போம். வாஞ்சா கல்ப தருபஷ்ய கிருப சிந்துபியை வச்ச பரிதான பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாதா की जय, अनंत कोटि वैष्णवीज की जय. हरे कृष्णा.